ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து 12th சாப்டர் பாக்கி எவ்வளவு விட்டுருக்கோமோ 13th வேர்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து நம்ம டெய்ட்டியை வந்து கொஞ்சம் நமஸ்காரம் பண்ணிக்கலாம். இஸ்கான் ராதா கோவிந்தா, இஸ்கான் மந்தூரோட ராதா கோவிந்தா டெம்பிளுக்கு வந்து நம்ம வேண்டிக்கலாம். என்னெல்லாம் நம்ம மனசுல இருக்கோ ஆசை எல்லாத்தையும் கேட்டுக்கலாம். பக்தி மார்க்கத்துல போறதுக்கு என்னெல்லாம் வழி நமக்கு வந்து வழி விடுறாரோ அதுல எல்லாம் போகணும்னு சொல்லிட்டுதான் வேண்டிக்க முடியும். வேற பொருள் சம்பந்தமா நம்ம எல்லாம் வேண்டிக்க வேண்டாம். பக்தி மார்க்கத்தை நல்லா முன்னேறணும், நல்ல தைரியம் கொடுக்கணும், நமக்கு மனசுக்கு நல்ல தைரியம், பகவானை பத்தி நிறைய நினைக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். ஏன்னா இப்ப நம்ம பக்தி யோகாவை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த சாப்டர். ஓகே, சோ அதுக்கு வேண்டி நல்லா வேண்டிக்கலாம். நமக்கு தெரிஞ்சா போலாம் வேண்டிக்கலாம், எந்த பாஷையில வேணா வேண்டிக்கலாம். பகவான் அது நிறைவேற்றி கொடுப்பாரு நமக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம வந்து 3rd செக்ஷனுக்கு வந்திருக்கோம். எஸ், ஸ்லைட் ஷூட்டி போயிடுறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப நம்ம வந்து 3வது செக்ஷன் செக்ஷன் வந்திருக்கோம். இதுல வந்து 13வது வேர்ஸ்ல இருந்து 20th 20 13ல இருந்து 20 வரைக்கும் உள்ள ஸ்லோகம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுல என்ன பார்க்க போறோம்னா, கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள் அதிகத்திலிருந்து குறைந்தவரை. ரொம்ப நிறைய எந்த குணம் இருக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சது எது, அப்புறம் கொஞ்சமா இது இருந்ததுனாலும் பரவாயில்ல, அதுக்கு பிடிக்கும் கிருஷ்ணருக்கு, அந்த மாதிரி. இதெல்லாம் நமக்கு இப்ப இந்த தருணத்துல இது படிச்சே ஆகணும். நமக்கு இப்போ இருக்கிற டெம்பரமெண்ட், இப்போ உங்களோட மூடெல்லாம் பார்த்தோன்னா இது கண்டிப்பா நம்ம படிச்சு பகவானுக்கு திருப்திப்படுத்துற போல நம்ம இருக்கணும். நம்ம அழுதுண்டு புலமிண்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா பௌதிக உலகத்துல இதெல்லாம் சகஜம்தான். சோ நமக்கு நல்ல தைரியம் வரணும். இந்த டைம்ல தான் நம்ம தைரியத்தை காட்டணும். நல்ல பகவான் மேல பக்தி பண்ணி நல்ல பகவானோட நம்பிக்கை நிறைய வரணும் நமக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து யார் படிக்க போறீங்க? ஜி கல்பனா மாதாஜி எடுக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. எடுக்கிறோம் மாதாஜி. நல்லா படிங்க பார்க்கலாம், நல்லா சத்தம் போட்டு. பி கான்பிடென்ட், நல்ல கான்பிடென்ட்டா நல்ல இதா படிங்க. பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்குன்னு காட்டி நல்லா படிங்க. எஸ் மாதாஜி. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவச நிர்மமோ நிரஹங்காரஹ சமதுக்க சுகக்ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயஹ மய்யர்ப்பித மனோ புத்திர் யோ மத்பக்த சமே பிரியஹ. அழுக்காறு அற்றவனாக, எல்லா உயிரினங்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, பொய் அகங்காரத்தினின்றும் விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களுக்கு சமமானவனாக, எப்பொழுதும் திருப்தியுற்றவனாக, மேலும் உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் திருப்தியுற்றவனாக, அறிவும் மனமும் என்னுடன் உடன்பாடு கொண்டவனாக, எனது பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். படிச்சது நல்லா புரிஞ்சுட்டீங்க இல்லையா? புரிஞ்சது இல்லையா? நீங்க படிச்சது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்ப இந்த பக்தி யோகத்துல இதெல்லாம் தான் நமக்கு இன்னைக்கு நியூஸ் அதான் நியூஸ் கேட்கலன்னா ஒரு மாதிரி கேட்டிருப்போம். நமக்கு இப்ப டெஸ்டிங் பிராக்டிக்கல் எக்ஸாம் மாதிரி. இவ்வளவு நாள நம்ம வந்து ஒன்லி தியரி தான் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ ஒரு கெமிக்கல் லெபார்டரி போனா இது பண்ணணும், இது போட்டா அது ஆகும், இது போட்டா அது ஆகும் அப்படிம்பாங்க. இப்ப நம்ம பிராக்டிக்கலா வந்து லெபார்டரியில விட்டு என்ன பண்ணுவோம், பண்ணதான் செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி இப்ப நமக்கு பிராக்டிக்கலா ஒரு விஷயம் நமக்கு கேட்டிருக்கு. அதுலயே நம்ம எப்படி மீண்டு வரணும் இதெல்லாம் போட்டிருக்கு. யாரு வந்து who is not envious, பகவான் பத்தி இல்ல இந்த நேரம்ல பகவான் இல்ல என்ன முடியாது, பகவான் என்னத்தை பண்ணி கழிக்க போறாரு, நம்ம தலையில எழுத்து நம்ம அழுது புலம்பி அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் நினைக்க கூடாது. எப்பவுமே பகவான் தான் கிரேட், பகவானை நம்பியே ஆனோம். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான டைம்லயும் பகவானை விடக்கூடாது. நம்ம பகவானோட நிறைய நம்ம ஜபம் பண்ணணும். who is not envious, நான் இருந்தது பகவான ஆமா அவர் ஒண்ணும் பண்ண மாட்டார் அந்த மாதிரி எண்ணம் இல்லாத அவரை தான் சரணடையணும். இந்த மாதிரி டைம்ல அவரை சரணடையணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல இருக்கணும். பட் இஸ் அ கைண்ட் ஃப்ரெண்ட் டு ஆல் லிவிங் என்டிட்டிஸ். எல்லாரும் இதுலயும் நல்ல கைண்டா அந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து எந்த உயிரினத்தை பார்த்தாலும் நல்ல அது பூச்சி தானே, அது புழு தானே, இல்ல அவர் வந்து என்னது இதுதானே, அந்த மனுஷாலே பாரபட்சம் இல்லாம எல்லா உயிரினங்களும் சமமா இது பண்றவா. அண்ட் ஹூ டஸ் நாட் திங்க் ஹிம்செல்ஃப் அ ப்ரொப்ரைட்டர், நான் தான் பெரியவன் பாக்கி எல்லாரும் நான் சொன்னபடி கேட்கணும் அந்த மாதிரி எண்ணம் இல்லாம. அண்ட் இஸ் ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ஈகோ. ஈகோன்னா என்னது, அதான் நமக்கு எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் பெரியவன், அந்த ஈகோ, அதுதான் அந்த மாதிரி எண்ணம் இல்லாம who is equal in both happiness and distress. சந்தோஷம் இருந்தாலும் எப்படி இருக்கானோ அப்போ ரொம்ப ஆடி குதிச்சலாம் பண்ண மாட்டேன், டிஸ்ட்ரெஸ் இருக்கும்போது அழுது புலம்பி பண்ணக்கூடாது.
ஓகே, அந்த டைம்லயும் நம்ம வந்து பொறுத்து போனோம். பொறுத்து எப்படி பகவான் பார்த்துப்பார். பகவான் ஒரு இது கொடுத்திருக்காருன்னா அது இதுல இருந்து மீட்டுன்னு வரத்துக்கும் பகவான் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு, பகவான் இதுல இருந்து வெளியில கொண்டு வருவார். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில இருக்கணும். ஹூ இஸ் டாலரண்ட். டாலரண்ட்னா நல்ல சகிப்புத்தன்மை. அப்புறம் ஆல்வேஸ் சாட்டிஸ்ஃபைடு, எப்பவும் இது திருப்தி. ஒண்ணும் இல்ல எனக்கு இன்னும் வேணுங்கிறது இல்ல, எல்லாம் அவர் கொடுக்குறாரு. அவருக்கு தெரியும் அவர் என்ன கொடுத்திருக்காருன்னு. சந்தோஷம் கொடுத்தாலும் அவருக்கு தெரியும் அது எப்போ எடுத்துக்கணும்னு. ஒரு துக்கம் கொடுத்தாலும் இந்த துக்கமும் போய் நல்ல சந்தோஷம் எப்போ கொடுக்கணும் அவருக்கு தெரியும். அப்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்துட்டோம் நம்ம. அப்புறம் செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னா என்னது, நல்ல கண்ட்ரோல்ல இருக்கணும். நம்ம நினைச்சாலும் ஒரு புலம்பி தள்ளி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா மைண்ட கண்ட்ரோலா வச்சுக்கணும். எல்லாத்தையும் செல்ஃப் கண்ட்ரோல்டா இருக்கணும். அண்ட் என்கேஜ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ். அந்த மாதிரி துக்கம் வர டைம்லயும் பகவான் விடாம நம்ம ஜபம் பண்ணோம். சுகம் வரும்போதும் என்ன ரொம்ப இது பண்ணி அப்பவும் பகவானை மறந்து அதான் அவர் தான் நல்லது கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அவரை மறந்து நம்ம என்ஜாய் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ எப்பவுமே நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் வித் டிட்டர்மினேஷன். என்ன டிட்டர்மினேஷன் என்னது, அப்படி கம்ப்ளீட் ஃபெய்த், பகவான்கிட்ட அவ்வளவு நம்பிக்கை நமக்கு, நல்ல டிட்டர்மிண்டோட நம்ம வந்து ப்ரேயர் பண்ணி இல்ல அவர் காப்பாத்திடுவார் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு இல்ல. எப்படி மைண்ட் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே, நம்ம மனசும் சரி நம்ம புத்தியும் சரி எல்லாமே அந்த மாதிரி. யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சரி அவங்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு பண்ண வேண்டாம். நமக்கு நல்ல நம்பிக்கை வரணும் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு. அந்த மாதிரி ஃபிக்ஸ்ட் ஆன் மீ, ஃபிக்ஸ்ட் ஆன் பகவான். பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கையோட மைண்டும் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் அவர்கிட்ட வச்சு அந்த மாதிரி டிவோட்டியை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சச் அ டிவோட்டி ஆஃப் மைண்ட் இஸ் வெரி டியர் டு மீ. அப்ப நம்ம எல்லாரும் கிருஷ்ணருக்கு நல்ல பிரியப்பட்டவரா இருக்கிற போலதானே நம்ம பிஹேவ் பண்ணோம் இல்லையா. அப்ப இதெல்லாம் நம்ம எப்பவுமே ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம இந்த மாதிரிதான் ரொம்ப காம் அண்ட் குவைட்டா உண்ணாகாது அந்த மாதிரி நம்மளையே சொல்லி தேத்தி we should come out of it. Very easy to tell. நான் எனக்கு ரொம்ப ஈஸி சொல்றதுக்கு, அனுபவப்படுறவளுக்கு தெரியும், அதுவும் எனக்கு நல்லா தெரியும். பட் வேற வழி இல்லை இல்லையா. நம்ம வந்து இதெல்லாம் படிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். ஓகே, அப்ப இதுல வந்து என்ன டீடைல் கொடுத்திருக்காங்கன்னாக்கா, அனைத்து துன்பங்களையும் கிருஷ்ணரின் கருணையாக கருதி எதிர்வினையை தவிர்க்கிறார். என்ன கொடுத்திருக்கீங்க? ஓகே, அத்வேஷ்டான்னு ஒரு வேர்டு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் என்வியஸ், தட் இஸ் பொறாமை கொள்ளாதவர். அவர் யாரு வந்து அத்வேஷ்டரா இருக்கா அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? அவர் கிருஷ்ணர்கிட்ட பொறாமைன்னா என்ன அர்த்தம்னாக்கா, பகவானை பார்த்து யாரும் பொறாமைன்னா எக்ஸாக்ட்லி பொறாமை இல்லை, அவர் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து பொறாமைப்படுறோமே அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. பொறாமை ஒருத்தர் நல்லா மார்க் வாங்கிட்டாங்க, நானும் அவ்வளவு படிச்சேன் எனக்கே மார்க் வரல, அந்த மாதிரி எல்லாம் பொறாமை. இட் இஸ் நாட் தட் பொறாமை. பகவான் மறந்து விடுறோம் சில சமயத்துல. என்ன ஆயிடும், ரொம்ப சுகம் வந்தாலும் என்ன ஆயிடும்னா ஆஹா ஊஹூன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தா நீ அது பண்ணலாம் இது பண்ணலாம் நம்மளே பிளான் பண்ணிடுவோம். பகவான் இருக்காருன்னு நம்பிக்கைன்னு இல்லை, அந்த டைம்ல அந்த டெம்பரரி மோமெண்ட்ல மறந்து போய் நம்ம எல்லாம் பிளான் பண்ணி அது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணுவோம். அப்படியும் இருக்கக்கூடாது. துக்கம் வரும்போது ஐயோ இப்படி ஆயிடுத்தே அந்த டைம்ல பகவான் இருக்காரு இல்லையா பார்த்துப்பாரு, அது வந்து மறந்து போய் துக்கத்தை மூடக்கூடாது. அப்ப நம்ம வந்து பகவான நம்பிக்கை இல்லாம அந்த டைம்ல இருக்கிறதுக்கு தான் பொறாமைன்னு அர்த்தம். அதுக்கு அந்த மாதிரிதான் எடுத்துக்கணும். நம்ம இல்லாட்டா நார்மல் டேஸ்ல நம்ம எங்க பொறாமை எப்படி பட முடியும் இல்லையா. அவர் எல்லாம் அவருக்கு எல்லாமே தெரியும். அப்ப பொறாமை கொள்ளாதவர் யார் இருக்காங்களோ, தன் எதிரியிடம் கூட எல்லோரிடமும் கருணை காட்டுவார். எல்லார்ட்டையும் கருணை, ஈவன் இன்க்ளூடிங் எனிமீஸ்டையும் நல்ல கருணையா இருக்கிறவர். அந்த மாதிரி அவளுக்கு என்ன பேரு? அத்வேஷ்டா. அடுத்தது வந்து சந்துஷ்டா. சந்துஷ்டா என்னது? திருப்தி. இறைவனின் அருளால் எது வந்தாலும் எதையாவது சாதிக்க அதிக முயற்சி செய்யாது. ஒன்னும் நம்ம வந்து satisfied whatever comes by Lord's grace does not over endeavor to achieve something. எது வருதோ பகவானோட கிருபையில வருது, அதை தாண்டி நம்ம இன்னும் நல்ல பிரயத்தனம் பண்ண அவசியம் இல்லை. பகவான் கிருபையில எது வருதோ அது கண்டிப்பா வந்தே தெரியும். அந்த மாதிரி எண்ணத்தை இருக்கணும். அப்ப சந்துஷ்டா அப்படின்னா என்னது? திருப்தியா இருக்காங்க. நிர்மமோன்னு சான்ஸ்கிரிட் வேர்ட். அதோட என்ன அர்த்தம்? உரிமை உணர்வு இல்லை. நான் தான் அதை வந்து இப்பதான் சொல்றேன், ஏதாவது இப்ப நான் ஒரு லாட்டரியே கிடைச்சு கொடுத்துனாக்கா ஆஹா இவ்வளவு லாட்டரி கிடைச்சாச்சு, இனிமே நான் வந்து நகை வாங்க போறேன், அங்க ஒரு லேண்ட் வாங்க போறேன், எல்லாம் இப்படி பிளான் பண்ணிடுவோம். என்ன பண்ணணும்? அந்த மாதிரி இல்லை. நம்ம வந்து பகவான் கொடுத்திருக்காரு, ஏதோ ஒரு எண்ணத்தை தான் அவர் இது நம்ம நல்லது கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உரிமையா எப்படி எடுத்துக்கலாம்? பகவான் கொடுத்திருக்காரு, அது பகவானோடு தான். இனிமே பகவானே வழிபடுத்தோம். இதுல என்ன பிளான் பண்ணணுமோ பகவானுக்கு தெரியும். நம்ம கொடுத்திருக்காருன்னா அதுக்கப்புறம் என்னதோ அதுவும் அவரே பண்ணுவார். அப்ப ஒண்ணுமே நம்ம உரிமை கொண்டாடவே கூடாது. எதுவுமே நம்மளோடு இல்ல, பகவானோடு. அப்படிதான் நினைச்சுக்கணும். அது துன்பம் வரும்போதும் சரி, இன்பம் வரும்போது அப்படிதான் நினைச்சுக்கணும். அப்புறம் திருட நிச்சயா. திருட நிச்சயம்னாக்கா தமிழ்ல போடவே இல்லை, இப்படி போட்டிருக்கு, தப்பா போட்டு இது சரியா போடலன்னா, திருடம்னா என்னது? உறுதியா நிச்சயமா உறுதியா நம்புறது, அதுதான் திருட நிச்சயம். அப்புறம் வந்து டாலரண்ட், சகிப்புத்தன்மை. எந்த சூழ்நிலையிலும் தொந்தரவு இல்லை. நெவர் டிஸ்டர்ப்டு.
எந்த இது வந்தாலும் நம்ம வந்து நல்ல தைரியமா ஃபேஸ் பண்றதுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இதுல போடவே இல்லையா இதுல என்ன சான்ஸ்கிரிட் வேர்ட் போடல, ஆக்சுவலி திருடமா இருக்கணும், திருட நிச்சயம் மேபி இதுதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் சான்ஸ்கிரிட் வேர்டு யத ஆத்மா. யத ஆத்மானா என்னது, சுய கட்டுப்பாடு, முழுமையாக பரிபூர்ணமாக ஆன்மீகவாதி. கட்டுப்பாடுனா என்ன நமக்கு தெரியும், இனிமே திரும்பி திரும்பி அதை சொல்ல வேண்டாம். ஏந்துக்கிறது, காலையில மங்களாரத்தி பாக்குறது, இதான் ஜபம் பண்றது, குளிக்கிறது, திரும்பி பகவத்கீதா ஏதாவது கிளாஸ் இருந்தா அது போறது, இல்ல நம்மளே படிக்கலாம், வீட்டுல பாகவதம் படிக்கலாம், இந்த மாதிரி இதே ஸ்பிரிச்சுவல் லைன்ல கிருஷ்ணா புக் ரீடிங் இதெல்லாம் கூட நம்ம எதெல்லாம் பிரபுபாதர் தான் எழுதியிருக்கா அதுவும் படிக்கலாம். சோ இந்த மாதிரி இருக்கிறது எப்படி, we are all totally in கட்டுப்பாடு. நம்ம சுய கட்டுப்பாடு என்னன்னு கண்ட்ரோல், மைண்ட் கண்ட்ரோல் எல்லாம் கண்ட்ரோல்ல பகவானை பத்தி நம்ம கேட்டு இருப்போம். சோ சுய கட்டுப்பாடு, முழுமையாக பரிபூர்ணமாக ஆன்மீகவாதி, ஆன்மீக குருவின் அறிவுறுத்தல்களில் முழுமையாக நிலைத்திருப்பதால். ஓகே, அடுத்து மைய அர்ப்பித்த மனோபுத்திர். அது போடல, இதுதான் நினைக்கிறேன், மைய அர்ப்பித்த மனோபுத்திர். ஓகே, என்ன போட்டிருக்கோம், அப்புறம் இதுல என்ன போட்டிருக்கோம். அப்புறம் ஒருவரின் கடந்த கால தவறான செயல்களின் விளைவாக அனைத்து எதிர்வினைகளையும் கருதுகிறது. ரெஃபரன்ஸ் இது ஸ்ரீமத் பாகவதம் 10.14.8 அதுல போட்டிருக்கு. தத்தே அனுகம்பா, இறைவனின் கருணையாக துன்பத்தை எடுத்துக்கொள்கிறது. நான் மிகவும் தகுதியானவன், அவர் ஒரு இன்பம் கொடுத்தாலும் நான் எனக்கு அது தகுதி இருக்கு, அதனால இன்பம் கொடுத்திருக்கார். இல்ல ஒருத்தர் கஷ்டம் வந்தாலும் என்ன நினைக்கிறோம், ஓகே இது அனுபவிக்க எனக்கு எழுதியிருக்கு, நான் என்னால அதை தாக்கு பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு துக்கம் கொடுத்திருக்காரு. சோ நான் அதை வந்து தாங்கி பகவானோட கிருப்பையால எனக்கு துக்கம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம வந்து வெல்கம் பண்ணி ஒரு பிரசாதமா தான் எடுத்துக்கணும். ஓகே, அது வந்து இது ஸ்ரீமத் பாகவதத்திலேயே கொடுத்திருக்கு. ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட் என்ன கொடுத்திருக்கு, பக்தன் உடலின் வலிகள் மற்றும் பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. யாரு பக்தனா இருக்கானோ அவளுக்கு வந்து இந்த மனசு வலிகளா இருக்கட்டும், உடம்பு வலியா இருக்கட்டும், அது பரவாயில்ல, கொஞ்சம் வலிக்கும், கொஞ்சம் தாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டு போவாங்களாம். பிரச்சனைகளுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. தவறான அகங்காரத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியிலும் துன்பத்திலும் சமமாக இருப்பார். அவள்லாம் என்ன சொல்வா, சமமா, சுகமா இருக்கட்டும் துக்கமா இருக்கட்டும் எதுவுமே எதிர்கொண்டு பகவானோட இதுல நம்பிக்கையில திருப்தியா இருந்தோம். ஓகே, நெக்ஸ்ட் படிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கு, இது பாகவதத்தோட இது கொடுத்துருக்கு. தட்டே, அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கல, தட்டே அனுகம்பாம் சூசா, தட்டே அனுகம்பாம் சுசமீக்ஷமானோ புஞ்சானேவாத்மகிருதம் விபாகம் வபுபிர்விததான் நமஸ்தே ஜீவேதயோ முக்தி பதே சதாய பாக். அப்படின்னா என்னது, என் அன்பான இறைவா, உனது காரணமற்ற கருணையை அவன் மீது அருள வேண்டும் என்று ஆவலுடன் காத்திருக்கும் ஒருவன் எப்பொழுதும் தன் கடந்த கால தீமைகளின் வினைகளை பொறுமையாக அனுபவித்து, என்னெல்லாம் நம்ம கடந்த காலையில் ஏதாவது கட்ட இதெல்லாம் வந்துதானே திரும்பி திரும்பி அதை ஆராய்ச்சி பண்ணி திரும்பி திரும்பி அதை பத்தியே பேசி துக்கப்பட்டு அந்த மாதிரி இல்லாம அது வந்து பொறுமையாக அனுபவித்து தன் உள்ளத்தாலும் வார்த்தையாலும் உடலாலும் உமக்கு மரியாதையான வணக்கங்களை செலுத்துகிறானோ அவன் நிச்சயமாக விடுதலைக்கு தகுதியானவன் என்பது அவருடைய நியாயமான கூற்றாகி விட்டது. சோ இது யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட். அதனால நம்ம வந்து பாஸ்ட் ஏதாவது நமக்கு எல்லாரோட இது லைஃப்லயும் இருக்கும், ஏதாவது பாஸ்ட் துக்கம் இல்லாம எல்லாம் சுகமா இது வரைக்கும் வந்திருக்கோம்னு யாருமே சொல்ல முடியாது. அது எவனா இருந்தாலும் சரி, ஒரு துக்கம்ங்கிற ஒரு பீரியட் வந்திருக்கும், அதையும் தாண்டி ஒரு சுகம்ங்கிற ஒரு பீரியடும் வந்திருக்கும் இல்லையா. இல்ல இப்ப வந்து ஒரு துக்கம் வந்திருக்கும், இதுக்கு முன்னாடி சுகமும் இருந்திருக்கும், அப்ப இதுவும் கடந்து போகும். அப்ப நம்ம அந்த மாதிரி நினைச்சுட்டு அந்த மாதிரி எண்ணத்துல யாரையமா இருக்கானோ அவ வந்து கண்டிப்பாக பகவானை அடைந்து விடுவார், அது சந்தேகம் இல்லை. சோ இப்படி யோசித்தால் என்ன பலன் அப்படின்னு தாட் ப்ராசஸ் ஆஃப் எ டிவோட்டி. ஒரு டிவோட்டி இப்படி நினைக்கிறேன், சிந்தனை செயல்முறை என்ன அப்படின்னு. He thinks that is a Lord's mercy. இறைவன் தன் மீதுள்ள கருணை என்று அவன் நினைக்கிறான். எது நடந்தாலும் இறைவனோட கருணை, அதனாலதான் எனக்கு இப்படி வந்திருக்கு. துக்கம் வந்தாலும் என்னது சரி, எனக்கு என்னால பொறுக்க முடியும்னு சொல்லிதான் எனக்கு துக்கம் கொடுத்திருக்காரு, அந்த மாதிரி நினைக்கணும். அப்புறம் நம்மளோட ஏதோ துக்கம் எல்லாம் வரும்போது என்ன பாவ செயல்கள் அதெல்லாம் நீங்கி போறோம். எப்ப யாரோ ஒருத்தர் ரொம்ப துக்கப்பட்டு நிறைய கஷ்டம் எல்லாம் வருதுன்னா என்ன அர்த்தம், பாவம் நிறைய பண்ணிருக்கோம் இல்லையா, மூட்டை மூட்டையே பாவம் இருக்கு, அதெல்லாம் என்னைக்குதான் தீரப்பட தெரியாது. அது எப்படி கழிக்க முடியும், நம்ம ஸ்கிரிப்சர்ல தானே கொடுத்துருக்கு. புண்ணியம் பண்ணா அதுக்கு ஒரு அனுபவம் உண்டு, நல்லது நடக்கும். இல்ல பாவம் பண்ணியா அதுக்கு ஒண்ணு அனுபவிக்கணும். அப்ப எதுவுமே நம்ம அனுபவிச்சுதான் தீர முடியும். ஆனா நாம ஜபம் பண்ண கொஞ்சம் கொஞ்சம் போயிடும், அது சொல்லியிருக்காங்க. நாம ஜபம் பண்ண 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 என்ன, இந்த மேலோட்டமா இருக்கிற இந்த ஒரு மாதிரி சின்ன சின்ன தப்பு பண்ணிருக்கிறதெல்லாம் கரைஞ்சு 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 போகலாம். பின்ன பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணிருக்கோம், ஏதோ ஜென்மத்துல எல்லாம் பண்ணிருக்கோம், அதனாலதான் இந்த ஜென்மத்துல நமக்கு துக்கம் எல்லாம் வருது. சோ அதுவும் அப்படி நினைச்சுக்கணும். நமக்கு பெரிய துக்கம் எல்லாம் வரும்போது என்ன நினைக்கணும்னா, நான் என்னவோ பெரிய பாவம் பண்ணிருக்கேன், அதெல்லாம்
முடிஞ்சு போறது. இந்த இதுல நான் வந்து அனுபவிச்சு அதை முடிச்சு விடுறேன். அப்புறம் எனக்கு வந்து நல்லது நடக்கும்போது என்னது, நான் இப்ப ஏதோ புண்ணிய காரியம்லாம் பண்ணிருக்கேன், அதோடு அனுபவிக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கணும். ஓகே, சோ இறைவன் தன் மீது உள்ள கருணை என்று அவன் நினைக்கிறான். சோ ஹவு திஸ் இஸ் லார்ட்ஸ் மர்சி. இது எப்படி இறைவனின் கருணை ஆகும் அப்படின்னாக்கா, அவர் நினைக்கிறார், எனது கடந்த கால தவறுகளுக்கு நன்றி, நான் இப்போது கஷ்டப்படுவதை விட மிக அதிகமாக நான் கஷ்டப்பட வேண்டும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா இது என்னோட பாவம் எல்லாம் கழியதான் இன்னும் நிறைய கஷ்டம் கொடுப்பா. என்ன பாவம் எல்லாம் ஒரு ஒன்ஸ் ஃபார் ஆல் இதை முடிச்சுட்டு என்ன திரும்பி வேற ஜென்மம் எனக்கு எடுக்க வேண்டாம் பாருங்க. இதையே முடிச்சுட்டு நல்லா பாவத்தையும் முடிச்சுட்டு புண்ணியத்தை நல்லா முடிச்சுட்டு ஒரேடியா நம்ம வந்து பகவான் கிட்ட போய் சேர்ந்துடலாம். ஏன்னா லக்கிலே நம்ம ஹியூமன் பீங்கா இருக்கோம். அதனால இல்லைன்னா என்ன ஆகும், திரும்பி வேற ஜென்மா எடுக்கணும், திரும்பி பாக்கியுள்ள அந்த பாவ மூட்டைகள்லாம் அதை பத்தி இன்னும் வரும், இதுல வரும் 13, 14 சாப்டர்ல எல்லாம் வரும். அந்த பாவ மூட்டைகளை பத்தி எல்லாம் உண்டு. அதுக்கு ஒரு வேர்ட்ஸ் உண்டு, சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, பிராரப்த கர்மா, அந்த மாதிரி எல்லாம் பேர் உண்டு. சோ அதை பத்தி நம்ம அப்புறமா டீட்டெயிலா படிக்கலாம். சோ என்ன சொல்றேன்னா, இன்னும் கஷ்டம் கொடு, இந்த கஷ்டம் எல்லாம் நான் தாங்கிக்கிறேன், பரவாயில்ல, இந்த கஷ்டம் எல்லாம் கழிஞ்சு போட்டோம், அப்பதான் என்னோட பாவம் எல்லாமே தீரட்டும், அந்த மாதிரி நினைப்பலாம். அப்புறம் என்னது, அது ஆண்டவரை கருணை, நான் பெற வேண்டிய அனைத்து தண்டனைகளையும் பெறவில்லை, கொஞ்சம் பெறுகிறேன். ஃபுல்லா தண்டனை எல்லாம் இன்னும் நீ கொடுக்கல, கொஞ்சமா கொடுத்திருக்க, இன்னும் நிறைய வரப்போறது, பரவாயில்ல, எனக்கு தாங்குற சக்தி கொடு, நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுறான். யாரு? நல்ல தூய பக்தர். அப்புறம் அவர் நினைக்கிறார், இந்த நபர் எனது கடந்த கால தவறான செயல்களால் எனக்கு எதிரியாக செயல்படுகிறார், அதனால் எதிர்ப்பு தெரிவிப்பதை விட கஷ்டப்படுவதே மேல், என் கர்மாவின் கருவி, எல்லாம் என்னோட கர்மா காரணம் தான் வருது. யாரையும் நம்ம இப்ப யாரோ எனக்கு மக்கள் கஷ்டம் கொடுத்துட்டா, இல்ல நம்ம பர்ஸ் தான் தொலைஞ்சு போயிடுது, இல்ல கோல்டு செயின் போட்டுன்னு போயிருக்கோம், நம்ம செயினா யாரோ அடுத்துன்னு போயிட்டாங்க, அப்படி அந்த மாதிரி ஏதாவது வந்ததுனால என்ன நினைக்கிறோம், சரி என்னவோ பண்ணிருக்கேன், நான் ஏதோ ஒரு ஜென்மத்துல யாரோட அபகரிச்சிருக்கேன், அதனால இந்த ஜென்மத்தை எடுத்துன்னு போனா சரி, இன்னும் கஷ்டம் வரட்டும், நம்மளோட கஷ்டம் எல்லாம் இப்படியே போகட்டும், ஏதாவது யாரையோ இல்ல ஏதாவது தப்பு பண்ணிருப்போம், அதனால இந்த ஜென்மத்துல நம்ம தப்பு நமக்கு அனுபவிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுதான் இதெல்லாம் என் கர்மாவின் கருவி, இதெல்லாம் நாம் முன்னாடி பண்ண கர்மாவோட பிரதிபலனா இந்த ஜென்மத்தை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு நினைக்கலாம். அப்புறம் இது என்னது, சிந்தனை செயல்முறை. இது இப்படி ஒருத்தர் அனுபவிக்கும் போது இந்த மாதிரி இருந்தது. இப்படி யோசித்தால் என்ன பலன் இப்படின்னாக்கா, இது வேற விதமா. He is always calm, quiet and patient. In Tamil, இறைவன் தன் மீதுள்ள கருணை என்று அவன் இல்ல சாரி, இது வேற, இது ரிப்பீட் ஆயிருக்கு. He is always calm. அந்த மாதிரி ஒருத்தவன் எப்படி இருப்பான், ரொம்ப சாந்தமா, ஏன்னா அவருக்கு தெரியும், புலம்பி தள்ளினெல்லாம் இல்லாம இஸ் காம், குவைட், பேஷண்டா, காமா, நல்ல என்னது காம்னா என்ன சொல்றது, சாந்தமா குவைட்டா உட்கார்ந்து ஒண்ணும் இல்ல, தாங்கிப்பான், பேஷண்டா, ரொம்ப பொறுமைசாலியா, அப்படி டிஸ்பைட் மெனி டிஸ்ட்ரெஸ்ஃபுல் கண்டிஷன், அடுத்து சோதனை மேல் சோதனை வருவான், சரி பரவாயில்ல, சரி இதுல இருந்து மீட்டு வந்து விடலாம், சரி பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு பொறுமையா காத்துக்கிறான். அடுத்தது என்னது, அவர் யாரிடமும் பொறாமைப்படுவதில்லை. எனக்கு மாத்திரம் ஏன் இந்த மாதிரி நடக்கிறது, ஏன் உங்களுக்கு நடக்க மாட்டேங்கிறது, அவளும் நன்னா இருக்கா, அவளும் என் கூட வந்தவர், அந்த மாதிரி எல்லாம் என்ன இல்லாம பொறுமையா, அவர் யாரிடமும் பொறாமைப்படுவதில்லை, அல்லது அவர்களின் நடத்தையால் தொந்தரவு செய்யவில்லை, அல்லது அவரது எதிரியின் எதிரியாக மாறவில்லை, யார்கிட்டயும் எனிமிட்டி இல்லாம, சரி எனக்கு வந்திருக்கு, நான் அனுபவிச்சுட்டு போறேன், இது முடிஞ்சுட்டு நல்லது தானே வரும், அந்த மாதிரி ஒரு சார்ந்த சொல்லுவா இருப்பார். அப்ப he becomes eligible for liberation. அந்த மாதிரி பொறுத்து போறவளுக்கு என்ன ஆகுமா, அவர் விடுதலைக்கு தகுதி பெறுகிறார். அந்த மாதிரி விடுவா வந்து டெஃபினட்டா பகவான்கிட்ட போயிடுவார். அந்த மாதிரி ரொம்ப மொழிபெயர்ப்பு ஜாஸ்தி, அது அப்புறம் ரீட் பண்ண கூட எனக்கு நேரம். அடுத்த ஜெயலட்சுமி மாதாஜி எடுக்கிறீங்களா? எடுக்கிறேன் மாதாஜி. யஸ்மானோத்விஜதே லோகோ லோகானோத்விஜதே சயக ஹர்ஷமர்ஷ பயோத்வேகைர் முக்தோ யஷமே சசமே பிரியக. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா. இதுவும் நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ யாருக்கு நம்மளால ஒருத்தர் தொந்தரவு இல்லை, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இல்ல ஐயோ இவங்க வந்துட்டாங்களா, இவங்க தொந்தரவு பண்றதுக்குனே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவா. அது நம்ம மாமியார் மாமனார் எல்லாம் ஆயிட்டோம்னா அவங்க பேரே வச்சிருவாங்க இல்லையா, அதனால நம்ம வந்து ரொம்ப பொறுத்துதான் போகணும்.
வெளியில இருந்து அந்த பொண்ணு வேற குடும்பத்துல இருந்து வந்திருக்கா. அவளுக்கு அவ வீட்டுல என்ன கலாச்சாரமோ அதுதான் அவ கொண்டு வர முடியும் இல்லையா. அவ பிறந்ததுல இருந்து அந்த இதுல இருக்கா. அப்ப தூங்கி எழுந்துக்கிறதுல இருந்து இருக்கும். ஏதாவது லேட்டா எழுந்திருப்பாங்களா இருக்கும் அவங்க வீட்டுல, இல்ல அவங்க ரொம்ப சீக்கிரம் எழுந்துக்கிற அந்த ஹேபிட் இருக்குமா இருக்கும். நம்ம லேட்டா எழுந்திருப்போம். ஏதாவது இருக்கும். எல்லாம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதே போல மாப்பிள்ளை சரி பொண்ணை கொடுத்த இடத்துல ஏதாவது இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும். அப்போ என்ன பொறுத்துக்கணும். அவ ஃபேமிலியாச்சு அவங்களாச்சு அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும். இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஏன்னா இப்ப நம்ம எல்லாருமே சீனியர் சிட்டிசனா இருக்கும், அதனால இந்த மாதிரி சொன்னேன். சோ இந்த மாதிரி ஒண்ணு நம்ம அவங்க வீட்டுக்கு போறோமா, ஹெல்ப்பா ஏதாவது பண்ண முடியும்னா போனோம் இல்லையா, திருப்பி வந்துடும். அப்ப அந்த மாதிரி யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம, நம்மளால யாருக்கும் தொந்தரவு இல்லாம, அவங்களும் நமக்கு தொந்தரவு பண்றா போல நம்ம அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் வச்சுக்காம அந்த மாதிரி இருந்தோம்னா, he by whom no one is put into difficulty, என்னால ஒன்னொருத்தருக்கு டிஃபிகல்ட்டி வராது. அண்ட் who is not disturbed by anyone, அவரும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டார், அவரையும் யாரும் தொந்தரவு பண்ண மாட்டார். அந்த மாதிரி இருந்துட்டோம்னா who is equipoised, இதேதான் திரும்ப முன்னாடி கொடுத்தா அதேதான். equipoised வந்து சமநிலையில இருக்கிறது. ஹாப்பினஸ் வந்தாலும் சரி, இந்த துக்கம் வந்தாலும் சரி, சுகம் வந்தாலும் சரி, ஃபியர் அண்ட் ஆங்ஸைட்டி, ஏதோ பயமா இருக்கு, இல்ல பயம் என்ன நடக்குமோ என்னமோ பதற்றலா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒன்னும் நடக்காது. எது நடந்தா நம்ம ஃபேஸ் பண்ணலாம், பகவான் இருக்கார், அந்த மாதிரி நம்பிக்கையுடனே அந்த மாதிரி உருவானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இஸ் வெரி டியர் டு மீ. எல்லாம் பிட்டு வைக்கிறார் பகவான். அதனால இதெல்லாம் நம்ம என்ன கண்டுக்க மாட்டேங்கிறோம். நமக்கு சுகம் துக்கம் எல்லாம் வரும்போது என்ன, நம்ம திரும்பி ஒரு பழைய நிலைக்கு வந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம இதுலயே படிச்சுட்டே இருந்தோம்னாக்கா ஸ்லோலி நம்ம கேரக்டர் மாறிடும். ஓகே, இப்போ இந்த 15th சாப்டரோட ஒரு இது கொடுத்திருக்கு. பிறருக்கு ஒருபோதும் துன்பம் தருவதில்லை, நெவர் காஸ் டிஸ்ட்ரெஸ் டு அதர்ஸ். இது வந்து இப்ப பிரகலாத் மகாராஜோட இது காட்டியிருக்காங்க. ஓகே, அவர் எப்படி சின்ன குழந்தை, அது அவரோட ஸ்டோரி எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அவர் எவ்வளவு துக்கம், அவ அப்பாவே துக்கம் கொடுக்குறாரு, வேற யாரும் ஊர் மனுஷா கூட இல்ல, அவ அப்பாவே துக்கம் கொடுக்குறாரு. சோ அவரோட என்ன கொடுத்திருக்கு, மற்றவர்களால் பாதிக்கப்படுவதில்லை. எல்லாம் ஃபயர்ல போடுறாங்க, ஆணையை கொண்டு மிதிக்க சொல்றாங்க, மேடுல இருந்து தள்ளி விட்டு கீழே மலையில இருந்து தள்ளி போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா அவருக்கு வந்து நல்ல பக்தி, பகவான் பேர்ல அவ்வளவு பக்தி இருக்கும்போது எல்லாத்தையும் தாங்கிண்டு பகவானோட கிருபையில அவர் வெளியில வந்து விடுறாரு இல்லையா. அதெல்லாம் நம்ம ஸ்டோரி பார்த்திருக்கோம். பட் அது ஸ்டோரி தானே நினைக்க கூடாது, இந்த காலத்துலயும் அதெல்லாம் இருக்கு. அது இப்ப யாரும் நம்மளை வந்து யானை கொண்டு மிதிக்க சொல்ல மாட்டா, ஃபயர்ல குதி சொல்ல மாட்டா. பட் அது போல ஏதாவது துக்கம் வந்தாலும் என்னது, யாரும் நம்மள கஷ்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு பகவான் இருக்கார், பகவான் எனக்கு துணை இருக்கார், அந்த மாதிரி நினைக்கணும். ஓகே, பக்தன் எப்பொழுதும் இந்த கிருஷ்ணா கான்சியஸில் ஆழ்ந்திருப்பதால் யாராலும் தொந்தரவு செய்யாமல் பொருள் சூழ்நிலைகள் அவனை அசைக்க முடியாது என்பது பொருள் சூழ்நிலை ஒரு விஷயம். பிகாஸ் டிவோட்டி இஸ் ஆல்வேஸ் என்க்ராஸ்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். மெட்டீரியல்ஸ் நம்ம இந்த உலகத்துல இப்ப நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கோம் இல்லையா, அதுல ஏதாவது என்ன மனுஷாலா இருக்கட்டும், இல்ல அனிமலா இருக்கட்டும், இல்ல என்ன சொல்லுவாங்க, எர்த்குவேக், ட்ராட், ஃப்ளட், இந்த மாதிரி நேச்சுரல் கெலாமிட்டில, அதான் அன்னைக்கு நம்ம படிச்சோம் இல்லையா, இந்த அந்த 3 இது இருக்கே, நான் அந்த பேர் மறந்துட்டேன். அந்த மாதிரி நமக்கு அந்த பேரே மறந்துட்டேன். அந்த 3 கலாமிட்டி அப்படின்னா என்னது, ஒண்ணு வந்து நம்மளே நமக்கு தீங்கு இழைச்சுக்கிறது. ஒரு தும்மல், இருமல், காய்ச்சல் எல்லாம் வந்து ஏதோ நம்ம இருப்போம், அடுத்த நாளைக்கு தொண்டை கட்டிருக்கோம், ஒரு ஃபீவர் வரும். அப்ப நம்மளே நமக்கு வந்து தீங்கு இழைச்சுக்கிறோம் இல்லையா. சோ அந்த மாதிரி துக்கம், அது ஒரு டைப் ஆஃப் மிசரி. இன்னொன்னு என்னது, பிற ஜென்மங்கள்ல பிற மனுஷால ஒரு எறும்பு கடிச்சிடும், இல்ல ஒரு கொசு கடிக்கிறது, அந்த மாதிரி பிற ஜந்து இல்ல பிற மனுஷா நம்மள ஒரு மாதிரி என்னது மனசை கஷ்டப்படுத்துறது, அந்த அது வந்து வேற. அதுக்கு என்ன அதிபூத்தம், அதி தெய்வம், இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் அது. ஓகே, அந்த மாதிரி 3 மிசரிஸ் இருக்கு. ஒண்ணு வந்து அத்தியாத்மா, நானே எனக்கு தீங்கு இழைச்சுக்கிறது அத்தியாத்மா. அப்புறம் அதிபூதம் அப்படின்னா என்னது, பிற மனுஷால நமக்கு வந்து கஷ்டம் கொடுக்கறது அதிபூதம். பிற மனுஷாலா இருக்கட்டும், இல்ல எறும்பா இருக்கட்டும், பட்சியா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், எதுவும் இப்படி போயிட்டு இருந்தேன் நாய் கடிச்சுட்டு அப்படிங்கிறோம் இல்லையா, அதெல்லாம். இப்ப அதிபூதம். அடுத்தது அதி தெய்வம் அப்படின்னா இந்த பகவான் தெய்வம்னா அப்படின்னா நேச்சுரல் கெலாமிட்டி. நேச்சுரலா ஒரு ஃப்ளட் வந்துடுறது, நம்ம வீடெல்லாம் மூங்கி போயிடுறது, இல்ல எர்த்குவேக் வருது, எர்த்குவேக்ல எல்லாம் நிலநடுக்கம்ல வந்து நம்ம வீடெல்லாம் இடிஞ்சு போறது, இதெல்லாம் நம்ம கையிலேயே ஒண்ணும் கிடையாது. சோ எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம்ம வந்து பகவானை நம்பிட்டு இருக்கணும். இதுதான் 3 மிசரிஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் ஒரு மாதாஜி சொன்னாங்க, ஐ திங்க் ராஜலட்சுமி மாதாஜி தான் சொன்னாங்க, அது இப்ப இதுல இந்த டைம்ல சொன்னாங்க. ஓகே, அடுத்தது என்னது, such a stage is obtained by laws. எந்த நிலைமை வந்தாலும் இத்தகைய நிலை இறைவன் அருளால் கிடைத்துள்ளது. எந்த சுகமா வந்தாலும் இறைவன் அருளாலதான் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி எண்ணத்துல நம்ம வந்துடணும், வருவோம், டெஃபினட்டா வருவோம். அந்த ஒரு சாந்த மனப்பான்மை வந்துடுச்சுன்னா இது எல்லாமே நம்ம வந்து முன்னூறு தாள் கூட சொல்லுவோம், நம்ம வந்து இப்படியாதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்.
ஓகே, அடுத்தது does not affect others, மற்றவர்களை பாதிக்கிறது. இது எப்படி மற்றவர்களால் பாதிக்கப்படுவதில்லை இந்த மாதிரி எண்ணத்துல. இவர் மற்றவர்களை பாதிக்காது. அது அதுக்கு என்ன கொடுத்திருக்கு? எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்வதால் அத்தகைய பக்தரால் யாரும் கவலை, சிரமம், பயம் அல்லது அதிருப்திக்கு ஆளாக மாட்டார்கள். எல்லாருக்கும் நம்ம இவன் எனிமி வந்தா கூட நம்ம நல்ல விதமா பேசினா என்ன ஆகும்? அவன் ஒரு கையால நம்ம சத்தம் வர்றது இல்லையா? நம்ம பொறுத்து போகும்போது என்ன ஆகும்? அவன் சரி திரும்பி அப்பவும் கத்துறானா இருக்கும். அப்பவும் பொறுத்து போகும்போது என்ன ஆகும்? அவனுக்கே தோணும் இது கல்லு மாதிரி இருக்கு, நம்ம என்ன சொன்னாலும் அவனுக்கு ஒன்னும் அஃபெக்ட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா அவர் ஒருத்தர் சண்டை போடுறான்னா அவ தூண்டுதலுக்கு வேண்டிய சண்டை போடுவா. அவ ஒண்ணு சொல்லி நம்ம திருப்பி ஏதாவது சொல்லணும்னு தான் எதிர்பார்த்துட்டு சொல்லுவா. நம்ம ஒன்னும் சொல்லல, பேசாம அப்படி அவளையே பார்த்துன்னு பேசாம இருக்கும். இல்ல கண்டுக்காம போயிட்டு இருந்தோம்னா எவ்வளவு நேரம் தான் கத்துவாங்க, அப்படியே அடங்கி போயிடுவா இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம எப்படி இருக்கணுமா? அப்ப நம்மளால மற்றவர்களுக்கு அது பாதிக்காது. நம்ம ரொம்ப சாந்தமா அந்த மாதிரி இருந்ததுனாக்கா, எல்லாத்தையும் நல்லா அன்பா இருந்தோம்னா என்ன ஆகும்னாக்கா, என்ன ஒரு கஷ்டம் யார் மூலமா வந்தாலும் அது அவளுக்கு மற்றவர்களுக்கும் பாதிக்காது. இது மற்றவர்களால் நம்ம பாதிக்கப்படுவதில்லை. அது 2 இது பிடிச்சேன். எம் கல்பனா மாதாஜி படிக்கிறீங்களா? இருக்கீங்களா? இருக்கேன் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. 16. अनेबेक्ष सुशिर्दक्ष उदासीनो कथाव्यहद सर्वारंभ परित्यागी यो मद्भक्तः समे प्रियः. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலையின்றி எல்லாவித வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்தவனாக உள்ளானோ, எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் முக்கியமானவன். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. A devotee who is not dependent on the ordinary course of activities. நான் ஏதோ மெட்டீரியல் வேர்ல்ட்ல நான் இது பண்ண எனக்கு ஏதோ ஆதாயம் கிடைக்கும், அத மாதிரி எண்ணி நான் அந்த மாதிரி எல்லாம் எண்ணத்தோட பண்ணாம, பகவான் இருக்கார் பார்த்துப்பார், நான் பண்றேன், என்னோட என்ன இது உண்டோ நான் டியூட்டி உண்டோ பண்ணிட்டு இருப்பேன், ஆனா அதை பண்ணினதுனால எனக்கு ஏதோ நல்லது வரப்போறதுன்னு எண்ண வேண்டாம். அது நான் பண்ற டியூட்டி நான் பண்ணிட்டே இருக்கேன், அது கொடுக்கணும் கொடுக்காதது பகவான் இச்சை. அந்த மாதிரி இருக்கணும். Who is pure, expert, without cares, free from all pains. ஒன்னும் அதான் எல்லா விதத்தையும் நம்ம அந்த மாதிரி ஒரு ஜாஸ்தி கண்டுக்காம எல்லாம் பகவான் இருக்காரு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? Who does not strive for some result. வேலை பண்ணிட்டே இருப்போம், ஆனா இதனால உனக்கு நான் நிறைய நாள் உழைக்கிறோம். இப்ப நீங்க எம் கல்பனா மாதாஜி டீச்சரா இருக்காங்க. இல்ல எனக்கு அந்த கரெக்ஷன் வேலையும் இருக்கு, அதுவும் இருக்கு, இது இருக்கு, எனக்கு பகவத்கீதா எல்லாம் அட்டெண்ட் பண்ண நேரமே இல்லை. அந்த மாதிரி ஏன்னா அது பண்ணினா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்கம் வரும், நல்ல பேர் புகழ்லாம் வரும் அப்படின்னா நினைச்சிட்டு பண்ணுவாம இருக்கும். இப்ப ஜஸ்ட் நீங்க இப்ப படிச்சதுனால உங்களோட எக்ஸாம்பிள் இருக்கிறேன். ஆனா என்ன ஆகும்? அவங்களுக்கு நீங்க இல்லைன்னா வேற ஒரு டீச்சர், இட் டசன்ட் மேட்டர் டு தெம். அவங்களுக்கு இப்ப நீங்க வேலையை விட்டு போனாலும் ஸ்கூல் பந்து பண்ண மாட்டாங்க இல்லையா? அவங்க நீங்க போயிட்டீங்களா 100 பேர் இருப்பாங்க இந்த அப்ளிகேஷன் கொடுத்துருக்கு. யாராவது இம்மிடியேட்டா நெக்ஸ்ட் மொமெண்டே ஒரு ஜாபுக்கு ஆகும். அப்ப நம்ம என்னன்னாக்கா தெரியணும் எங்க லிமிட், நம்ம இதுல எல்லாம் ஆசைப்படக்கூடாது. ஓகே, இது நடந்துட்டே இருக்கும், நான் என்னோட டியூட்டி பண்ணிட்டே இருப்பேன், நான் இவ்வளவு பண்றதுனால எனக்கு பேரு புகழ் இல்ல பணம் வரும், அந்த மாதிரி எதிர்பார்க்கவே வேண்டாம். அது மேல அவர் பகவான் பார்த்துருக்காரு. அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா, அந்த மனப்பான்மையோட இருந்தோம்னாக்கா அந்த மனுஷால பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா. எல்லாமே பகவான் நினைச்சுட்டு இருக்கும். எஸ், நெக்ஸ்ட் பிரபுஜியா, நாராயண சாமி பிரபுஜியா இல்ல நிவேதிதாவா? அப்புறம் பிரபுஜி படிக்கும். यो न हृष्यति न द्वेष्टि न शोचति न काङ्क्षति सुभाष प्रीत्यागी भक्तिमान् यः समे प्रियः. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா. அதேதான் நம்ம சொல்லி அதேதான் படிக்கிறோம். பிளஷர் கிரீஃப் அப்படின்னா சுகமா இருக்கட்டும் துக்கமா இருக்கட்டும், அதை பத்தி நம்ம புலம்பிண்டு, லேமெண்ட்னா புலம்பிண்டு, அதனால இன்னும் நிறைய
வந்து சுகத்திலையும் துக்கத்திலையும் வந்து சமமா பாவிச்சு, அதனால நம்ம வந்து புலம்பி ஐயோ இப்படி துக்கம் வந்துருச்சுனே புலம்பிட்டு அந்த மாதிரி இல்லாம, இல்ல ஆசை ரொம்ப இன்னும் நிறைய வரணும், இப்ப நல்ல சுகமா இருக்கும்போது என்ன அது வாங்கலாம் இது வாங்கலாம்னு ஆசை வருது இல்லையா, அதுவும் இல்லாம and who renounces both auspicious. Renounces என்னது அப்படியே இது என்னது renounce என்ன தமிழ் வேர்டு, துரத்தல், துறவு. That means I'm not, எனக்கு ஏதோ கையில கோல்டு கொடுத்தபடியா என்ன போ எனக்கு என்ன போட்டுக்கணும், எனக்கு எல்லாம் வேண்டாம் நீங்களே எடுத்துக்கணும். இல்ல இப்ப 1,00,000 ரூபாய் அப்படி கையில சும்மா யாரும் கொடுக்குறாங்க, எனக்கு என்ன வேணும் நானா பேக்ல போட்டு எனக்கு அதை அழகு பாக்குறதுலாம் எனக்கு எல்லாம் இது இல்லை, யாருக்கு வேணுமோ நீங்க எடுத்துங்கப்பா. நமக்கு அதுல எல்லாம் அட்ராக்ஷன் போகாம அந்த மாதிரி இருந்துட்டோம்னா, ஆஸ்பிஷியஸ்னா என்னது நல்ல சகுனம், நல்லதா நடக்கிறதா, அதுலயும் ஒன்னும் பெரிய பற்றுதல் இல்லாம, அண்ட் இன்ஆஸ்பிஷியஸ் ஏதாவது கெட்டது நடக்கிறது அதுலயும் ஒன்னும் பற்றுதல் இல்லை, அந்த மாதிரி இருக்கிறவங்கள பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதான் இஸ் வெரி டியர் டு மீ. அப்ப எந்த மாதிரி இப்ப நம்ம மனுஷா இருக்கணும்னு சொல்லிட்டு பகவான் எதிர்பார்க்கிறார் இல்லையா. அப்படி எல்லாம் இருக்கிறது கஷ்டம், டெஃபினட்டா கஷ்டம் தான். ஏன்னா நம்ம பௌதிக உலகத்துல இருக்கோம், நம்ம வீட்டுல மனுஷாளுக்கு யாராவது காய்ச்சல் வந்ததுன்னா துடிச்சு போறோமா இல்லையா இல்லையா, காய்ச்சல் ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது நிறைய வீட்டுல, இந்த மாதிரி எல்லாம் ஊரோட இருக்கும். அது இப்ப நினைச்சா ஒரு கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேர் உடம்பு முடியாம நினைச்சா ஹாஸ்பிட்டல் போறாங்க, என்னெல்லாமோ பேரு சொல்லாது, பேரு தெரியாது, மங்கி பாக்ஸ் சொல்றாங்க, என்னெல்லாமோ வியாதி வருது, கேட்டது கூட இல்ல. நம்ம அந்த மாதிரி கலியுகம் முத்திண்டு வர்றது இன்னும் நிறைய வருஷம் இருக்கான், நிறைய வருஷம் பார்த்தோம் இல்லையா, நம்ம 4th சாப்டர்லயே பார்த்தோம். இப்பவே இப்படி இருக்குனாக்கா இன்னும் போக போக எப்படி இருக்கும். அப்ப நம்ம திரும்பி வாழணுமா, திரும்பி இந்த உலகத்துல வரணுமா, வேண்டவே வேண்டாம். இப்போ கிடைச்சிருக்க கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இப்பவே பகவானை நல்லா நம்பி பகவானோட இதெல்லாம் பண்ணி நம்ம போயிடணுமா. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பிடிக்கணும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பழகிறதுக்கு ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் முயற்சி பண்ணலாம். ஏன்னா நம்ம பகவத்கீதையில இப்ப படிக்கிறதுனால we should definitely கொஞ்சம் ரொம்ப எல்லாம் நம்ம விட்டு இதா சன்னியாசி மாதிரி இருக்க முடியாது, கொஞ்சம் அட்டாச்மெண்ட் இருக்கும், இருந்தாலும் எல்லாம் நல்லதுக்கு தான், இதுவும் கடந்து போகும். ஹரே கிருஷ்ணா. சத்தம் ஓகே, ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி இருந்ததுனாக்கா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். 17th ஆயிடுச்சு. எஸ், நெக்ஸ்ட் இது இருக்கா. ஓகே, பொருள் உணர்வுகளால் பாதிக்கப்படாதவர். பொருள் லாபம் அல்லது நஷ்டம் குறித்து மகிழ்ச்சி அடைவதோ அல்லது வருத்தப்படுவதோ இல்லை. லாபம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, அப்படி பரபிரம்மன் சொல்லுவா இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இட்ஸ் வெரி ஈஸிலி செட். ஓகே, புலம்புவது அவனா எப்படி இருப்பான், புலம்பவும் மாட்டாங்க, புலம்புவதும் இல்லை, ஆசைப்படுவதும் இல்லை, மகனையோ சீடனையோ பெற துடிக்கவில்லை. ஒருத்தர் குழந்தை பிறக்கல, இல்ல குழந்தை வேணும், நான் டீச்சரா இருக்கேன், எனக்கு ஒரு டிவோட்டிஸ் யாரும் ஸ்டூடெண்ட் வர்றது இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. வந்தா வாங்க, வந்தா உங்களுக்கு லாபம், அப்படி எல்லாம் நினைச்சுன்னு வருவான். அப்போ கிடைக்காமல், அதாவது துடிக்கவில்லை, கிடைக்காமல் புலம்புவதில்லை. கிடைக்கலையா, ஐயோ யாருமே வரலையே கிளாஸ்ல, அந்த மாதிரி எல்லாம் எண்ணக்கூடாது. இப்ப இன்னைக்கே நம்ம கிளாஸ்ல இவ்வளவு கம்மியா பேர் இருக்காங்க, வந்தவங்களுக்கு லாபம், யார் வந்தாங்களோ அவங்க படிக்கிறாங்க, வராதவங்க வீட்டுல படிக்கலாம். ஆனா அது போல நம்ம வீட்லயே படிக்கலாம்னு அந்த கிளாஸே பண்ண வேண்டாமே, எனக்கே ஆகாது. நானே இப்ப பாக்குறேனே, இல்ல பாகவதெல்லாம் நான் தனியாவே படிக்கலாம்லாம் நினைச்சு பாக்குறேன், முடிய மாட்டேங்குது. இப்பதான் 5:15 தான் பாகவதம் முடிஞ்சது. 3 மணிக்கு ஆரம்பிச்சு 5:15 முடிச்சேன். அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்குள்ள கொஞ்சம் நேரமா எடுத்து விடுவிடுன்னு கிச்சன் வேலையெல்லாம் பண்ணிட்டு ஓடி வந்துட்டேன் நான். என்ன சொல்றேன்னா, இட் இஸ் நாட் ஈஸி. இப்ப நம்மளே பண்ணலாம் அப்படின்னா அதெல்லாம் முடியாது. அப்போ நான் லேமெண்ட் பண்ணக்கூடாது, வருத்தமும் படக்கூடாது. வந்தா அவங்களுக்கு லாபம், வரலன்னா சரி பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் வேற என்னது, எல்லாவித சுப அசுப மற்றும் பாவ செயல்களின் முகத்திலும் ஆழ்நிலை. டிரான்சென்டென்டல் இன் ஃபேஸ் ஆஃப் டிரான்சென்டென்டல் இன் ஃபேஸ் ஆஃப் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ஆஸ்பிஷியஸ், இன்ஆஸ்பிஷியஸ் அண்ட் சிம்பிள். எதுவுமே எதிர்கொள்ளலாம். அதாவது இந்த பேஸ் இங்கிலீஷ்ல பேஸ் தான், ஒரே தமிழ்ல வந்து முகம்னு போட்டுட்டா, அது முகம் இல்லை, எதிர்கொள்ளணும். டிரான்சென்டென்டல் எதுவுமே பகவானோட ஆழ்நிலை இது லெவல்ல போயிட்டு நம்ம எல்லாமே எதிர்கொள்ளணும். என்னெல்லாம் எதிர்கொள்ளணும், ஆஸ்பிஷியஸ் நல்ல விஷயம் வந்தாலும் எதிர்கொள்ளலாம், இன்ஆஸ்பிஷியஸ் அப்படின்னா கெட்டது ஏதாவது வந்தாலும் எதிர்கொள்ளறதுக்குள்ள ஒரு தகுதி நமக்கு வந்துடணும். எல்லாம் சின்ஃபுல் ஆக்ட்ஸ், ஏதாவது பாவ செயல் இருந்தாலும் அதையும் நம்ம கிராஸ் பண்ணிட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு பிஹேவியர்ல இருக்கணும். அந்த மாதிரி உள்ளவால பகவான் இப்படி அணைச்சு ரொம்ப ஐயோ நீதான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்ம எல்லாம் ட்ரை பண்ணோம். ஓகே, அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க, இறைவனின் திருப்திக்காக எல்லா வகையான இடர்களையும் ஏற்க தயாராகுங்கள். ஏன்னா பகவானுக்கு அந்த மாதிரி பக்தால தானே பிடிக்கும் இல்லையா. அப்ப நம்ம அந்த பகவானுக்கு பிடிச்ச பக்தாலா மாறணும்னா இப்படி இருக்கணும், நல்ல ஸ்ட்ராங் மென்டாலிட்டி வச்சுட்டு இதாகும். அடுத்தது என்ன போட்டிருக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு எதுவும் தடையாக இப்படி போட்டிருக்கு. நத்திங் இஸ் அன் இம்பெடிமெண்ட் இன் தி டிஸ்சார்ஜ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். எதுவுமே இந்த சேவை இந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு என்ன தடங்கள் வந்தாலும் அதெல்லாம் தடங்களே இல்லை. ஐ வில் டூ இட்.
ஜபம் பண்ணும்போது எங்கேயோ வெளியில போயிட்டு இருக்கோம், நம்ம காலையில 4 மணிக்கே போனோம், இன்னைக்கு மங்கள ஆரத்தி பார்க்க முடியாது, 4 மணிக்கு இறங்குறோம் அப்படின்னா பரவாயில்ல, அன்னைக்கு பார்க்கலையே, இப்போ மொபைல்ல பண்ணி பாக்குறது, பஸ்ல போறமா இருக்கும், நெட்வொர்க் கிடைக்காது. பட் வி ஷுட் ட்ரை 100% நம்ம சைட்ல இருந்து எஃபோர்ட் போட்டுட்டே இருக்கணும். முடியலையா, ஓகே சரி போயிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த டைம்ல ஜபா பண்ணிட்டு இருக்கலாம். எங்க எப்போ கிடைக்கிறதோ டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஜப்பா இஸ் அவர் ஒன் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ். நம்ம நம்ம என்ன இம்பெடிமெண்ட்ஸ்னா தடங்கள், எந்த தடங்கள் வந்தாலும் நம்மள ஒண்ணும் நிறுத்த போறது இல்லை, நான் என்னோட பக்தி பண்ணிட்டே தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்புறம் லாஸ்ட் என்ன கொடுத்திருக்கு, பக்திமான் பக்தன். பக்திமான் யாரு, இது கிருஷ்ணர் பக்தன், நம்ம எல்லாம் பக்தன். மற்ற எல்லா குணங்களும் தோன்றும் மிக அத்தியாவசியமான குணம், the most essential quality from which all other qualities appear. பக்திமானாவும் டிவோட்டி, நம்ம பக்திமானாவும் பக்தனாவும் இருந்ததுனாக்கா இதுல இருந்துதான், இந்த மாதிரி ஒரு இதுல இருந்துதான் நமக்கு நல்ல நல்ல குவாலிட்டிஸ் எல்லாமே வெளிப்படும். அப்ப நம்ம எப்பவுமே பகவானுக்கு பக்தனா இருக்க வேணும். அப்ப பக்தனா இருக்கணும்னா இதெல்லாம் என்னெல்லாம் இது வரைக்கும் சொல்லியிருக்கணும் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். எஸ், அடுத்து நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. சமசத்ரௌ ச மித்ரே ச ததா மானாபமானயோ ஷீதோஷ்ண சுக துக்கேஷு சமசங்க விவர்ஜிதஹ. ஒரு நிமிஷம் உங்க சிஸ்டரை கூப்பிடுறேன். பபிதா மாதாஜி இதை படிச்சுங்க. ஓ மஞ்சுளா மாதாஜி கூப்பிட்டாங்களா? ஓகே ஓகே. ஏன்னா ஓகே, இல்ல விவேகானந்த பிரபுஜிக்கு நான் லாஸ்ட் இது கொடுக்கலாம்னு நினைச்சேன். பரவாயில்ல, இப்ப இது பபிதா மாதாஜி இதை எடுத்துருங்க. துல்லிய நிந்தாஸ்து திருமௌனி படிக்கிற மாதாஜி. துல்லிய நிந்தாஸ்து தீர்மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அநேக ஸ்திரமதிர் அனிகேதஹ ஸ்திரமதிர் அனிகேத ஸ்திரமதிர் பக்திமான் மே பிரியோ நரஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரோ ரெண்டு பேர்ல யாராவது படிக்கட்டுமா மாதாஜி? படிக்கும். எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்ப துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன இவ்வளவு சொல்லிட்டே போறாரு இல்லையா? என்ன சொல்றாரு, ஒன் ஹூ இஸ் ஈக்குவல் டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எனிமீஸ். யார் வந்தாலும் சரி, ஃப்ரெண்டா இருக்கட்டும். எனிமி எப்படி வரும், நம்ம எனிமி நினைச்சாதான் அவங்க எனிமி. அவன் ஒரு மனுஷன் தான், அதுல என்ன இப்ப அவருக்குள்ளேயும் ஒரு பகவான் இருக்காரு. அவனுக்கு ஏதோ தெரியாதனமா அன்னைக்கு பேசினா, தெரியாதனமா இன்னும் பண்ணினா, அப்படி நம்ம மாப்பு மன்னிப்பு பண்ணி எல்லாரையும் ஒரு சமமா நம்ம பாவிச்சுட்டு இருந்தோம்னாக்கா, ஹூ இஸ் ஈக்விபாய்ஸ், again அந்த வேர்டு வருது, எல்லாம் சமமா எதிர்பார்க்கணும். அப்புறம் ஹானர் டிஸ்ஹானர், சிலப்போ நம்மள நல்லா மதிப்பாங்க, சிலப்போ நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. கண்டுக்காதவங்களுக்கு நம்ம ரொம்ப இதா நினைக்க கூடாது. என்ன கண்டுக்கவே இல்லை, நான் வந்திருக்கேன், எனக்கு உட்காரு கூட சொல்லலையே, அந்த மாதிரி எல்லாம் நம்ம எண்ணக்கூடாது. சரி, அவங்க உட்காந்து சொல்லனாலும் உட்கார்ந்து விடலாமே நம்மளே. அவங்களுக்கு தோணும், ஐயோ நான் சொல்லவே இல்லையே, வந்துட்டு அவங்களே உட்கார்ந்துட்டாங்களே, ஐயோ ரொம்ப சாரின்னு அவங்களே சொல்லிட்டு வருவாங்க. ஏன் அதுக்கு நம்ம அவங்க சொன்னாதான் உட்காருவேன், அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஹானர் டிஸ்ஹானர், தட் இஸ் மரியாதை அவமரியாதை, அது மாதிரி எல்லாம் எடுத்துக்க கூடாது. ஈக்விபாய்ஸ்டா இருக்கணும். அப்புறம் ஹீட் அண்ட் கோல்ட், சூடு இருக்கு, வெப்பம் இருக்கு, குளிர் இருக்கு, ரெண்டுத்தையும் தாங்குற இது வேணும். ஹாப்பினஸ் டிஸ்ட்ரெஸ், திரும்பி சுகம் துக்கம். அப்புறம் ஃபேம் இன்ஃபேமி, நல்ல ஃபேமஸ், நல்லா நம்ம எல்லாம் இப்ப நீங்க அந்த கோயில் எல்லாம் படிச்சிருக்கீங்க, இவ்வளவு பேருக்கு உங்களை பத்தி இப்ப நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அண்ட் சில பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியாத ISKCON இவ்வளவு பேர் இது ஹிந்திக்காரங்கள்ட்ட போயிட்டு ஜி கல்பனா மாதாஜி, ஜெயலட்சுமி மாதாஜின்னா அவங்களுக்கு தெரியுமா, நீங்க எல்லாம் நல்ல கோயில பார்த்து சொல்ல, ஓ அப்படியா, நான் கேட்டதே இல்லையே அப்படிம்பாங்க. இல்லையா? அப்ப யூஆர் நாட் ஃபேமஸ் அந்த டைம்ல. பரவாயில்ல, இது நம்ம ஃபேமஸா இருந்தாலும் சரி, இன்ஃபேமஸா இருந்தாலும் சரி, நமக்கு ஒன்னும் கவலையே கிடையாது. Who is always free from contamination. Contamination கலப்படம். நம்ம கலப்படம் இல்லாம நம்ம பக்தி எப்படி தூய பக்தி, பகவானுக்கு நம்ம பக்தியை பண்ணிட்டு அவருக்கு என்ன பிடிக்குமோ அவருக்கு நான் நல்ல பக்தனா இருக்கணும். அதுக்குதான் நம்ம பிரயத்தனை பண்ணணுமே தவிர பக்கத்தாத்துக்காரா எதிராளத்துக்காரா நம்மள நல்லா பெருமையா சொல்லணும், இல்ல அவங்க நம்ம கண்டுக்கல, ஐயோ நான் இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு அவங்க அந்த மாதிரி எல்லாம் எண்ணக்கூடாது. பகவானுக்கு நம்ம என்ன செய்கை பண்ணாலும் பகவானுக்கு தெரியும். He will keep us happy. He is very happy. நம்ம பண்றதுக்கு அவர் சந்தோஷப்படுறாரு, அது போரும் எனக்கு, அந்த மாதிரி நினைக்கிறோம். அண்ட் ஆல்வேஸ் சைலண்ட். எப்ப நம்ம பண்றது இதெல்லாம் தம்பட்டம் அடிச்சு நிற்காம அப்படியே சமாதானமா இருந்தா அவளே சொல்லிட்டு போடுவா, ஓஹோ நீங்க இது படிச்சீங்களே, உங்களுக்கு நல்லா வருது, எங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்குறீங்களா, நம்ம சொல்லாமே அவங்க கிட்ட இன்னும் பெருமை ஜாஸ்தி இல்லையா? சோ சைலண்ட் அண்ட் சாட்டிஸ்ஃபைட் வித் எனிதிங். எது கிடைச்சதோ அதை வச்சு சந்தோஷமா
சந்துஷ்டமா இருக்காது. சந்துஷ்டம்னா திருப்தி பட்டு இருக்கிறது. ஹூ டசன்ட் கேர் ஃபார் எனி ரெசிடன்ஸ். எங்க இருக்கோம், நமக்கு ஒரு இடம் இருக்கிற இடத்த பத்தியும் நம்ம வந்து குத்தம் சொல்லாம எங்க இருக்கோம், ஏதோ 6 அடி நீளத்தோட இடம் கிடைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு படுத்துக்கிறதுக்கு அந்த இடம் வேணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்கணும். அண்ட் ஹூ இஸ் ஃபிக்ஸ்ட் இன் நாலேஜ் அண்ட் என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ். மனசுல எப்படி இருக்கணும், நாலேஜ் என்ன இருக்கணும், பகவத்கீதா படிக்கணும், நல்ல ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு, அண்ட் இதுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பகவானை நினைச்சுட்டு அதெல்லாம் நம்ம நினைச்சுட்டு இருக்கணும். பகவானை சேவை பண்றதுக்கே நம்ம இது வந்திருக்கோம், அது இதெல்லாம் படிச்சு பகவானை சேவை பண்ணோம். இந்த மாதிரி எண்ணத்திலேயே இருக்கிறவங்க இஸ் வெரி டியர் டு மீ. இதெல்லாம் நான் யாரும் ஒண்ணும் அவாவா எழுதல, பிரபுபாதெல்லாம் இது சும்மா மீனிங் இருக்கே தவிர இந்த சான்ஸ்கிரிட்ல என்ன பிரியோ நரக, நரானாக்கா மனுஷா, பிரியோன்னா எனக்கு ரொம்ப பிரியம், மே பக்திமான், அந்த மாதிரி பக்தி காட்டுறவங்க, மே அந்த மாதிரி பக்தி காட்டுறவங்க எனக்கு ரொம்ப பிரியன், அந்த மாதிரி மனுஷா எனக்கு ரொம்ப பிரியன். அப்படி அவரும் எழுதியிருக்க, கிருஷ்ணர் தான் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒன்லி மீனிங் இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, நீங்க தமிழ்ல மீனிங், அந்த மீனிங்ல இதுல சான்ஸ்கிரிட்ல போட்டிருக்கிறது தான் நம்ம வந்து மீனிங்கா படிக்கிறோம். இது கிருஷ்ணர் தான் சொல்லியிருக்காரு. ஓகே, இப்ப இத பத்தி கொஞ்சம் ஒரு அனாலிசிஸ். பொருள் உணர்வுகளால் பாதிக்கப்படாதவர். நம்ம பௌதிக உலகத்துல என்னெல்லாம் இருக்கோ அதை வச்சு நம்ம ஒண்ணும் பாதிப்பே இல்லாம இருக்கணும். நண்பர்களுக்கும் எதிரிகளுக்கும் சமம். இப்ப படிச்சதே தான் திரும்பி திரும்பி வருது. இருமைகளில் சமம், ஈக்விபாலிட்டி இன் டுவாலிட்டிஸ். என்ன சுகம் ஆகட்டும் துக்கம் ஆகட்டும் சமாதானமா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் மாசுபடுத்தும் சங்கத்தில் இருந்து எப்போதும் விடுபடுங்கள். இந்த இது நம்ம நல்ல தூய பக்தியா இருந்துட்டு இருக்கோம், யாராவது வந்து ஒரு இப்படி இது பண்ண பாப்பா, நம்ம வந்து அங்க புடவை சேல் இருக்கு நம்ம போலாமா அப்படின்னு. அப்படியா இப்ப என்ன வேலை அப்படி அதுக்கு என்ன போலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் டே ஒரு என்னது தக்கா புக்கிங் என்ன சொல்லுவா, கூட்டல்ல கும்பல்ல போய் இடி தடி எல்லாம் பண்ணுன்னு வீட்டுக்கு வரத்துக்குள்ள அப்பாடா இவ்வளவு நேரம் எடுத்தது, எவ்வளவு டயர்டா போயிடுது. அப்ப அந்நேரத்துக்கு இது ஜப்பா பகவானை நினைக்கிறதெல்லாம் கோவிந்தா இல்லையா. அப்ப அந்த மாதிரி எல்லாம் அந்த சங்கத்திலே நம்ம விடுபட்டு இருக்கணும். ஏன்னா பகவானை பத்தி ஏதாவது சொல்றாங்களா, இஸ்கான் கோயிலுக்கு போனோம்னு சொல்றாங்களா, அங்க பிரசாதம் விநியோகம் பண்றாங்களா, இன்னைக்கு நல்ல நாளா, அதுக்கு போலாம். ஏன்னா அங்க போனாலும் நம்ம பகவானை பத்தி தான் நினைக்க போறோம். அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம வந்துட்டு டயர்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா போன இடத்துல நம்ம பகவானை பத்தி தான் நினைக்க போறோம். சோ நம்ம சங்கமும் எப்படி இருக்கணுமா, நல்ல இது நாசப்படுத்தாத சங்கமா இருக்கும். நமக்கு வந்து இது நம்ம டீவியேட் பகவானை பத்தி மறந்து இருக்கிற நிலையில நம்ம போகாம அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் நம்ம இருக்கணும். அடுத்தது என்னது, எந்த குடியிருப்பையும் கவனிப்பதில்லை. டு நாட் கேர் ஃபார் எனி ரெசிடென்ட். எங்க இருக்கும், அதுல ஏசி இருக்கா, உட்கார்ந்து சேர் இருக்கா, ஐயோ குழுதான் உட்காருமா, ஐயோ குழுதான் பாய் இருக்கா, மெத்தையெல்லாம் கிடையாதா, பாயில தான் படுக்கணும், அந்த மாதிரி இல்லை. எங்க போனாலும் நம்ம இருக்க தெரியும். அந்த மாதிரி இஸ்கான்ல இப்ப நம்ம நிறைய இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப போட்டிருக்காங்களே பூரி ஜெகநாத்துக்கு எல்லாம் கூட்டின்னு போறாங்களாம். எங்கெல்லாம் யாருக்கு முடியுமோ, இட் இஸ் நாட் அ போர்ஸ், அதனால அவங்க சும்மா போட்டுட்டாங்க. கூட்டத்தோட போகும்போது என்னன்னாக்கா அவங்க நிறைய இடத்த காட்டி கொடுப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி போயிருக்காங்க அவங்க. அப்போ நிறைய நுக் அண்ட் கார்னர் என்னெல்லாம் இருக்குன்னு அவங்க எடுத்து சொல்லுவாங்க. நம்ம தனியா போலாம், தனியா போனா இதை விட செலவு ஆகும் பரவாயில்ல, பட் நான் வந்து நிம்மதியா தனியா போனா நமக்கு தெரியாது. அப்புறம் அங்க போயிட்டு ஒரு யாரையோ பிடிக்கணும், ஒரு கைட பிடிச்சு எனக்கு இது உங்கள் உள்ளத மகத்துவம்னா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையோ பிடிக்கணும். செலவும் ஆகும், நம்ம இவ்வளவு இதை பார்க்க முடியாது. இப்போ கூட்டத்தோட போகும்போது என்ன கிடுக்கிடுன்னு ஒரு இடமா காட்டிகிட்டே வருவா. அவளோட பூஜையெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது அவங்க என்னது பிரசாதம் போடுறத நம்ம சாப்பிடலாம். என்ன ஒரு டார்மெட்ரி மாதிரி ஒரு ரூம் கொடுக்குறாங்களா, அங்க எடுத்து படுத்துட்டு நமக்கு அதுல நல்ல தூக்கம் வரணும், ராத்திரி நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், அந்த எண்ணத்துல போனியே பகவானை பார்க்க ஒரு பூரி ஜெகநாத் போறோம்னு அங்க உள்ள என்னென்ன கோயில்கள் இருக்கு அதை காட்டி கொடுக்குறாங்க. அந்த ஒரு 10 நாள் அந்த மனசு எப்படி இருக்கணும், அங்க போனா அங்க எனக்கு என்னெல்லாம் கோயில் பார்க்கலாம், அதை பத்தி உள்ள பெருமையெல்லாம் அவ சொல்லுவாளே. அந்த எண்ணத்துல போகும்போது என்ன வேணா அவ போடட்டும் சாப்பாட்டுக்கு, அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். எங்க வேணா தூங்கணும், ஏன்னா ராத்திரி கொஞ்ச நேரம் தூங்கணும், காலையில இருந்து குளிச்சுட்டு கிடுகிடு நான் அவங்க பின்னாடி போகணும், அந்த எண்ணத்துல போகணும். சோ அதனால குடியிருப்பை பத்தி நம்ம ஜாஸ்தி மெத்தை இருக்கா, தலகாணி இருக்கா, பூத்து இருக்கோ, புதப்பு இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் நம்ம அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாம இதா இருக்கணும். அடுத்தது மௌனம். எப்ப முடியறதோ யாரா கேட்டுன்னு வந்தாக்க பேசலாம். எனக்குதான் அது ஆக்சுவலி எனக்குதான் அது சொல்லியிருக்கு, மௌனமா இருந்து நான் ரொம்ப பேசுவேன், லொடான்னு பேசுவேன். யாராவது ஒரு வார்த்தை சொன்னா 4 வார்த்தை நான் வந்து பேசிடுவேன். அப்ப ஆனா நான் யாரோ பேசி வந்தாதான் பேசுவேன், இல்லாட்டா பேச மாட்டேன். சோ மௌனமா இருக்க பழகணும். அத்தியாவசியமானவற்றை மட்டும் பேசுவது, மிகவும் அத்தியாவசியமான பேச்சு உயர்ந்த இறைவனை பத்தி பேசுவதாகும். அப்படின்னா என்னது, அத்தியாவசியம்னா என்னது, அதுலயும் பகவானை பற்றி இருந்ததாக்க பேசலாம். அது இல்லாம சும்மா ஊர்கதை பேசினாங்க, இட்ஸ் அ டைம் வேஸ்ட். அது வந்துட்டோம், வெளியில வந்துட்டு நம்ம அந்த நேரத்துல பகவானோட இதை படிச்சுருக்கலாம். அடுத்தது என்னது, சந்துஷ்ட. இது மௌனி அனிகேதா அது படிக்கிறீங்க. சங்க விவர்ஜிதா, அது சான்ஸ்கிரிட் வேர்ட். சங்கம், என்ன மாதிரி சங்கத்தை நம்ம வந்து தவிர்க்கணும். விவர்ஜித்தனா தவிர்க்கிறது. மான அபமானையோ, மானம்
அவமானம். அதை வந்து எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணிட்டு இருமைகளிலும் சமம். அப்புறம் இது சம சத்ருச்ச மித்ரேச்ச. சமமா, சமனது சமம். சத்ரு, சத்ருனா இது எனிமி. மித்ரனா ஃப்ரெண்டு. ரெண்டு பேர்ட்டையும் சமமா இருக்கு. அதான் இங்கிலீஷ். இது சான்ஸ்கிரிட் வேர்ட் படிக்க மறந்து போயிட்டேன். இது அனிகேதக. நிகேதனா இருக்கிற இருப்பு என்னது இருக்கிற இடம். நிகேதனாக்க எங்க இருந்தாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இது மௌனி, மௌனமா இருக்கிறது. அதுக்கு வந்து மௌனி அப்படி இருக்கலாம். அப்புறம் சந்துஷ்டோ ஏன கேணுச்சு. சந்துஷ்ட அப்படின்னா இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தோம் நம்ம திருப்தியா இருக்கு. திருப்தி எல்லா நிலைகளிலும் மகிழ்ச்சி. சில நேரங்களில் சுவையான உணவு கிடைக்கும், சில சமயங்களில் கிடைக்காது. நோ ப்ராப்ளம். என்ன நமக்கு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, ஆர் வி லிவிங் டு ஈட் ஆர் ஈட்டிங் டு லிவ். நம்ம சாப்பிடறதுக்கு வேண்டி உயிர் வாழறோமா இல்ல உயிர் வாழறதுக்கு வேண்டி சாப்பிடுறோமா அப்படின்னு இங்கிலீஷ்லயே ஒரு ப்ராப்ளம் உண்டு. அப்ப அதுதான் பார்க்கணும். நம்ம உயிர் வாழறதுக்கு சாப்பிடணும். அதுக்கு என்ன சாப்பாடு கிடைச்சா என்ன, ஒரு பிடி சாப்பாடு கிடைச்சாலும் போறோம். என்னோட நான் வந்து பசி, அந்த பசி போயிடும் நமக்கு. அந்த மாதிரி இருந்துட்டு we should not complain. இன்னும் என்னத்தை போட்டாங்க, ஒண்ணுமே சரியா போகல, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாம சந்துஷ்டா, எப்பவுமே திருப்தி பட்டு இருக்கு. அப்புறம் ஸ்திரமதிர் என்னது, ஃபிக்ஸ்டு டிட்டர்மினேஷன். ஸ்திரம்னா என்னது, ஃபிக்ஸ்டு, சஞ்சலம் இல்லாம மனசு நல்ல ஒரு ஸ்திரமா இருக்கு. நிலையானது உறுதியும் அறிவு. அப்படி மத்திர்னானது புத்தி. ரெண்டும் எப்படி இருக்கணுமா, ஃபிக்ஸ்டு பகவான் பேர்ல இருக்கணும். அப்புறம் பக்திமான், இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, பக்திமான் எப்பவும் பக்தி பண்ணிட்டு இருப்பான். எப்பொழுதும் பக்தியில் ஈடுபடுபவர் சேவை பண்ணிட்டு பக்தியில ஈடுபட்டு இருந்தா, இந்த மாதிரி இருந்ததுனாக்கா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். பொருள் உணர்வுகளால் பாதிக்கப்படாதவர் இந்த மாதிரி இருக்க முடியும். எஸ். அப்ப கிருஷ்ணா கான்சியஸ் அண்ட் குட் குவாலிஃபிகேஷன், கிருஷ்ணா உணர்வு மற்றும் நல்ல தகுதிகள். அப்போ கிருஷ்ணா, இப்ப நம்ம எல்லாம் கிருஷ்ணா கான்சியஸா தான் இருக்கோம். இப்ப நமக்கு என்ன தகுதி இருக்கணும்னு சொல்லிட்டு இது போட்டிருக்கேன். பக்தனாக அங்கீகரிக்கப்பட்ட விரும்பும் ஒருவர் அனைத்து நல்ல தகுதிகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி எல்லா தகுதியும் நம்ம வளர்த்துக்கணும். கஷ்டம்தான், எவ்வளவு முடியுமோ. ஏன்னா ஆல்ரெடி லெசன் கொடுத்தாச்சு. we will try. கொடுத்தாங்களே, சரி பார்க்கலாம், சரி எவ்வளவு முடியறதோ நம்ம ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தாலே நம்ம வந்து முன்னேறதுக்கு ரெடியா இருக்கோம்னு அர்த்தம். இல்ல ஆமா புக்ல சொல்லுவாங்க நம்மளால எல்லாம் முடியாது அப்படின்னு ஃபர்ஸ்டே போச்சு, we are failed இந்த ஃபர்ஸ்ட் இதுலயே, அந்த மாதிரி இருக்காம கொடுத்துருக்காங்க இல்லையா, let us try, நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படி இருக்கும். அடுத்தது, நிச்சயமாக ஒருவர் இந்த தகுதிகளை பெறுவதற்கு புறம்பான முயற்சியில் ஈடுபடுவதில்லை. ஏனெனில் கிருஷ்ணா கான்சியஸ் மற்றும் பக்தி சேவையில் ஈடுபடுவது தானாகவே ஒருவருக்கு அவற்றை வளர்க்க உதவுகிறது. இப்ப நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கோம்னா என்ன, கிருஷ்ணா கான்சியஸ்னா ஒண்ணும் இல்ல, கிருஷ்ண உணர்வு தான். எந்த நேரமும் கிருஷ்ணாவை பத்தி நம்ம நினைக்கிறதா கிருஷ்ணா கான்சியஸ். அதுலயே நம்ம எல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் மெதுவா வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் உதவும். இது தானாகவே ஒருவருக்கு அவற்றை வளர்க்க உதவுகிறது. ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் வந்துடும் நமக்கு. அப்புறம் one is not anybody. பக்தனாக இல்லாதவனுக்கு நல்ல தகுதிகள் இல்லை. யாரு பக்தனா இல்லையோ அவளுக்கு இதெல்லாம் ஒண்ணும் வராது. அப்ப நம்ம எல்லாம் பக்தன் தான். இது வந்து நமக்கு இதை படிக்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாம் பக்தன் தான். ஏன்னா நம்ம இப்ப காலையில எழுந்துக்கிறோம், ஜபம் பண்றோம். யார் எழுந்துக்கிறதுலயும் அவங்களுக்கு நான் சேர்த்து சொல்றேன். ஜஸ்ட் ட்ரை டு ஸ்டார்ட். காலையில இல்ல மாதாஜி, இப்ப எம் கல்பனா மாதாஜி காலையில வரது இல்லையா, மங்களாரத்துக்கு வரது இல்லையா மாதாஜி, நேரம் இல்ல. ஏன்னா இதுக்கு நீங்க ஸ்கூல் போறதுனால காலேஜ் இருக்காங்களா இல்லையா, நாங்க பேஸ் பார்க்கவே பத்தி. எம் கல்பனா இருக்கீங்களா? ஓ சரி. நேத்துக்கு இப்போ போயிட்டீங்க, கிளாஸ் முடியறதுக்கு முன்னாடி போயிட்டீங்க. அதுக்குள்ள என் நெட் தீர்ந்து போச்சு மாதாஜி, அதுவே டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. அதான் இல்ல மெசேஜ் இல்ல, போயிட்டீங்க, நீங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பேசுங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இவ எல்லாரும் எழுந்துக்கலாம், விவேகானந்த பிரபு, நாராயணசாமி பிரபு, நிவேதிதா மாதாஜி. நான் கொஞ்சம் மெடிடேஷன் யோகாலாம் பிராக்டிஸ் பண்றேன்னா, சோ அதுல எனக்கு அப்படியே டைம் போயிடும். இது வேற இதுல போவீங்களா? ஆமா, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே பண்ணுங்க, அதை பத்தி எல்லாம் இல்ல. அப்புறம் உங்களுக்கே தெரிய வரும் இது நல்லது, இது you should know to differentiate. எல்லாம் நம்ம பண்ணணும்னு நினைச்சுன்னா குழப்பம் தான். ஏதோ ஒரு படி ஒரு இதை பிடிச்சுக்கணும், அதுல முன்னேறிண்டே போகணும். there is no force. அப்ப அது சரியா இருக்குன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே போகணும். அதுவும் பாதி பண்ணுவேன், இதுவும் பாதி பண்ணுவேன்னா பாதியில நமக்கு புரியவே புரியாது. இந்த லாங் ரன் டிஃபிகல்ட் பண்ணி என்ன எல்லாமே பண்ணு. நமக்கு இருக்கிறது 24 மணிக்கு இருந்தா இல்லையா, 24 மணி நேரத்துல யூ ஆர் ஒர்க்கிங் ஆல்சோ. வீட்லயும் பாத்துக்கணும். வீட்டுல குழந்தை இருக்காது எனக்கு தெரியாது. வீட்டுல சமையல், பசங்க, ஹஸ்பண்ட், வேற மாமியார் மாமனார் எல்லாம், வீடுனா எல்லாம் அதையும் பாத்துக்கணும். வேலைக்கும் போகணும், அங்கேயும் நல்ல பேர் எடுக்கணும், வீட்லயும் நல்ல பேர் எடுக்கணும். பக்தி மார்க்கத்துல அங்கேயும் இருக்கீங்க, எங்க இருக்கு. அப்ப ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகும். 24 மணிக்குன்னு நம்மளால முடியாது, எல்லாமே பண்ண முடியாது. அப்ப ஏதாவது ஒரு இது நல்லா பண்ணுங்க. ஓகே, எல்லாம் ஒரே மார்க்கம் தான், எல்லாம் ஒரே மார்க்கத்துல போட்டாங்க. ஆனா நம்ம ISKCON they made it very simple.
அதனால இது முடியறது இல்லைன்னு சொல்றது ரொம்ப, யாராவது சொல்றாங்கன்னா அவங்களுக்கு சரியா புரிஞ்சுக்கலாம்னு அர்த்தம். அப்ப அவங்களுக்கு உட்கார வச்சு புரிய வைக்கணும். இந்த மாதிரி இல்ல, நினைக்கிற மாதிரி 100% கரெக்ட். அது ரொம்ப நாளா அது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த புக்கு பாத்தீங்கன்னா ஒரு 20 வருஷமா எங்க வீட்டுல இருக்கு, கீதா புக் அப்பாவோடது. அதனால எனக்கு ஒரு ஆர்வம் என்ன இருக்கு புத்தகத்துல. நீங்க சொன்னது கரெக்ட், நம்மளே படிச்சுக்கலாம்னா கண்டிப்பா முடியல. முடியாது. எனக்கு கிளாஸ் போய் தான் படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் விடாம, எனக்கு எவ்வளவு பிஸியா இருந்தாலும் உங்ககிட்ட சொன்னேன்னா பாகவதம் நானே பண்ணலாம் தான் நினைச்சு பார்த்தேன், முடியல. அப்புறம் யாரோ பண்ணிட்டு இருக்காங்க, சரி அவங்க கூட ஜாயின் பண்ணி டெய்லி பண்றேன். சண்டே கூட லீவ் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு டெய்லி சண்டேனா பேக்டா இருக்கும் எனக்கு. அந்த பக்தி சாஸ்திரி கிளாஸ் என்ன, அதுக்கப்புறம் இது நடக்கும். அதுக்கப்புறம் நான் வேறொரு என்னோட ஃப்ரெண்ட், அவர் பகவத்கீதா சொல்லித்தர அத்வைதி பிரின்சிபல், அவருக்கு போயிட்டு நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். 5 மணி 5 காலம் ஆயிடும் அவருக்கு. இப்போ காலையில ஆரம்பிச்சா மத்தியானம் அந்த இது சாயந்தரம் 5-4 மணி வரைக்கும் மூச்சு விடக்கூடிய நேரம் இருக்கு. இல்ல சண்டே எனக்கு ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. எனக்கு சாட்டர்டே சண்டே வந்தா இது வரைக்கும் இருக்கும் வேலை. இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இது ஹெல்ப்புக்கு தான் அவங்க பண்ணி கொடுக்குறேன் அவருக்கு. சோ நம்ம எதுவுமே நமக்கு வி ஷுட் நோ, பக்தி மார்க்கத்திலேயே பண்றோம் அந்த மாதிரி. சோ நீங்க இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணி பகவத்கீதால தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்னும் இட்ஸ் நாட் அ நாவல். நாவல் படிச்சே இதுல இப்படி இருக்கு, இட் இஸ் நாட் தட், இட் இஸ் பிராக்டிசிங், இட்ஸ் அ மேனுவல். நம்ம லைஃப் எப்படி கொண்டு போனோம்னு தான் இதுல எழுதிருக்கு இல்லையா. இப்ப நீங்களா சின்ன இப்ப இதுதான், யூஆர் நாட் வெரி ஏஜட், இன்னும் அப்புறம் படிக்கலாம் கூட நினைக்கலாம். அது இல்லாம இப்போ இந்த ஏஜ்ல வரீங்கன்னாக்கா இட் இஸ் ரியலி அப்ரிஷியபிள் இல்லையா. அப்ப சொன்னப்பல எல்லாருமே சீனியர் சிட்டிசன் யூனிட், நீங்க சீனியர் சிட்டிசன் கிடையாது. மஞ்சள், நிவேதிதா, மாதாஜி, பபிதா எல்லாருமே யங். விவேகானந்த பிரபுஜி எல்லாருமே யங் தான். பாக்கி எழுவாங்கன்னா நாங்க எல்லாம் தாத்தா பாட்டி எல்லாம் ஆயாச்சு. அதனால நீங்க இந்த வயசுல நீங்க இன்ட்ரெஸ்டா படிக்கிறது ரொம்ப நல்லது. பட் இது ஒன்லி கதை புஸ்தகம் மாதிரி ஏதோ படிச்சோமோ, ஓ இப்படியா, இதுல எப்படி இருக்கா கதை, ஓ அர்ஜுனன் வந்தானா, ஓ கிருஷ்ணர் சொன்னாரா, ஆயாச்சு கதை முடியாச்சு. அப்படி கண்டிப்பா அப்படி இல்ல. பக்தி மார்க்கமும் எப்படி இருக்கணும்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வம் இருந்தது. அது கத்துக்கணும்னா நம்ம இஸ்கான் தான் கைட் பண்ணுவாங்கன்னு எனக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணாங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் இஸ்கான் நினைச்சிட்டே இருக்கும் போது எனக்கு Facebookல இந்த லிங்க் கிடைச்சது. சோ அவங்க ஜாயின் பண்ண, நானும் என் ஃப்ரெண்டு தான் ஜாயின் பண்ணோம். அவங்க லெவல் 1 ஸ்டாப் பண்ணிட்டாங்க, நான் மட்டும் தான் லெவல் 2க்கு டிராவல் ஆயிட்டு வந்துட்டே இருக்கேன். வெரி குட். அவங்கள்ட்ட சொல்லணும், நான் இன்னும் நல்லா படிச்சிருக்கேன். ஆனா நிறைய நாள் நீங்க ஆப்சென்டா இருக்கீங்களே, அப்ப என்ன ஆயிடும், கோர்வே அது விட்டு போயிடும். இப்ப இவங்க எல்லாம் டெய்லி வருவாங்க, எப்பெல்லாம் கிளாஸுக்கும் வருவாங்க. சோ அந்த இது கனெக்டிவிட்டி இருக்கும். இப்ப நம்ம ஸ்கூல் லீவ் நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு நாள் லீவ் போட்டுட்டோம்னா அடுத்த நாளைக்கு ஐயோ என்ன அவங்க கொடுத்தாங்களோ, என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, அன்னைக்குதான் நிறைய சொல்லி கொடுத்தா போல இருக்கும். அந்த அடுத்த நாளைக்கு ஏதாவது லெசன் எடுத்தா நமக்கு புரியவே புரியாது. என்னோட ஸ்கூல் டேஸ் நான் கம்பேர் பண்ணி சொல்றேன். அதனால வேலையா இருந்தாலும் சரி, நான் லீவே எடுக்க மாட்டேன். என்னதான் அங்க போயிட்டு பாக்கலாம், உட காய்ச்சல அங்க போய் பாக்கலாம், ஆனா அட்டென்ட் பண்ணிடுவேன். அது வேலையா இருக்கும். நான் வேலைக்கு போயிருக்கேன் இல்லையா, அப்ப எனக்கு லீவே எடுக்க அப்புறம் மனசு இதா இருக்கும். ஐயோ நம்ம வீட்டுல இருக்கோமே, அங்க என்ன நடக்கிறதோ அங்க அதே தான் பாரி, அந்த ஆபீஸ் டைம் முடியறது வரைக்கும் அதே நினைச்சிட்டு இருக்கோம். ஸ்கூல் டேஸ்ல அப்படிதான். அதனால நான் லீவே எடுக்க மாட்டேன். அந்த மாதிரி பகவான் அந்த மாதிரி வச்சிருக்கார். ஐ குட் கண்டினியூ, அதுக்கு நான் சொல்றேன். அதனால நீங்க எது பண்றீங்களோ நல்லா பண்ணுங்க, ஃபுல் கான்பிடன்ட். யாரும் தப்பு எழுத கொண்டு போக மாட்டாங்க இல்லையா, எல்லாரும் நல்ல இது அனுபவம் இது பண்ணிதான். ஆனா இது நம்ம ISKCON they made it very simple. அதனால இது ஈஸி டு ஃபாலோ, அதுக்கு தான் நான் சொல்றேன். அப்ப காலையில என் ஃப்ரெண்டுக்கு பேசிக் கோர்ஸ், நம்மளோட 18 days கோர்ஸ் ரெஃபர் பண்ணிருக்கேன். சோ அவங்க ஜாயின் பண்ணிருக்காங்க நினைக்கிறேன். இது முடிஞ்ச அப்புறம் அதை பத்தி நான் சொல்லணும்னு நான் நினைச்சேன் பண்ணேன். எல்லாரும் இதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணணும். நம்ம 18 சாப்டர்ல அதை பத்தி பகவான் கொடுத்திருக்காரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். எனவே இதை நம்ம முடிச்சு விடலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ். அப்ப இதுல என்ன, திரும்பி 13 சாப்டர்ல இருந்து 19 சாப்டர் வரைக்கும் என்ன பார்த்தோம்னு ஒரு கண்ணோட்டம். இந்த குணங்களில் இந்த குணங்கள் பக்தியில் இருந்து சுயாதீனமானவை, இண்டிபெண்டன்ட். அதுக்கு சுயாதீனம்னு பேரா எனக்கு தெரியாது, தமிழ் சுதந்திரம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இங்கிலீஷ் படிக்கிறேன். தீஸ் குவாலிட்டிஸ் ஆர் நாட் இண்டிபெண்டன்ட் ஆஃப் பக்தி. என்ன குவாலிட்டி சொல்றாங்களோ அது பக்தியில இருந்து வேறுபட்டது இல்லை. பக்தி இருந்தாதான் இந்த குவாலிட்டியே வருமா. நான் பக்தி இது பண்ணல, எனக்கு பக்தி எல்லாம் இல்லப்பா, கிருஷ்ணரோட எல்லாம் பக்தி கிடையாது. அப்ப பாக்கியுள்ள குவாலிட்டி வரவும் செய்யாது. எல்லாம் பக்தி பக்தி இருந்தாதான் இந்த குவாலிட்டி நமக்கு வரும். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த இதெல்லாம் இந்த குவாலிட்டி இப்ப ஃபுல் இருந்தது முன்னாடி ஸ்லைட்ல. சோ அது இண்டிபெண்டன்ட் கிடையாது. ஆட்டோமேட்டிக்லி ரிசல்ட் ஃப்ரம் சரண்டர் டு கிருஷ்ணா. பகவான நம்ம சரணடைஞ்சு பக்தி மார்க்கத்துல இருந்தோம்னா இந்த குவாலிட்டி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றேன். ஓகே, இதுல என்னது, கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள். எஸ். தடஸ்த லட்சணம் அப்படின்னா என்னது, இது சப்போர்ட்டிங் குணங்கள் அது. அப்புறம் இது ஸ்வரூப லட்சணம், அத்தியாவசியமானது என்னெல்லாம் அது பார்க்கலாம். இப்ப பக்திமானா இருக்கிறது ரொம்ப அத்தியாவசியம். என்னது, டிவோட்டி பக்திமான், பக்தன் மற்ற எல்லா குணங்களும் தோன்றும் மிக அத்தியாவசியமான குணம்.
எல்லா குணங்கள் எனக்கு புரியல. The most essential quality from which all other qualities appear. பக்திமானா இருக்கிறது தான் பேசிக். அதுல இருந்துதான் பாக்கி எல்லா குணங்களும் வருமா. சோ டு பி எ பக்திமான் அப்படின்னா என்னது, பக்தியா இருக்கணும். நம்ம பக்தி மார்க்கத்துல இருந்து நல்ல பக்தி பகவான் நல்ல பக்தி காட்டினா அதுக்கப்புறம் பாக்கி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும். சோ இதுதான் இம்பார்ட்டன்ட். இது ஸ்வரூப லட்சணம் அப்படின்னா என்னது, அதுதான் ஒரிஜினல் லட்சணம். என்ன இருக்கணும் நம்ம கிட்ட, அந்த பக்திமானா இருக்கிறது. அதுக்கு பக்தி யோகத்துல நம்ம வந்து பக்தியா இருக்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். பாக்கி உள்ளது ஆட்டோமேட்டிக்கா வந்துக்கும் பக்தி மார்க்கத்துல. இது தட்டஸ்த லட்சணம். இது ஒரு சப்போர்ட்டிங் அந்த மாதிரி குவாலிட்டி நம்ம ஒரு கேரக்டர் வச்சுக்கலாம். என்னெல்லாம் அது, ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் oneself, ஒரு சுயத்தை நோக்கிய அணுகுமுறை. நம்மளையே வந்து தாழ்த்தாம இல்ல என்னால முடியும் அந்த மாதிரி ஒரு கான்பிடென்டா சில பேர் இருப்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, என்னால எங்க முடியும், என்னால ஒண்ணும் முடியாது, அப்படி இப்படி சோர்ந்தே போயிடுவாங்க. அப்படி இருக்க கூடாது. நம்மளே நம்ம தட்டிக்கணும். இல்ல உன்னால முடியும், நீ பண்ணலன்னா வேற யார் பண்ண போறேன், இவ்வளவு எல்லாம் படிக்கிற இல்லையா, ஏன் உன்னால வராது, நல்லா பண்ணுவ நீ பண்ணு, அந்த மாதிரி நம்மளே நம்ம சொல்லிக்கணும். சோ நமக்கு வந்து ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் oneself, நம்மளையே வந்து நல்ல பெருமையா சொல்லி we can pat ourselves. நம்மளே வந்து நல்லா மார்க் இதை என்ன சொல்லுவாங்க, முதுவை தட்டிட்டு போ you can do it அப்படின்னு சொல்லணும். இது வந்து துணை போற இதுதான். அடுத்தது செகண்ட் என்னது, டீலிங் வித் அதர் லிவிங், பிற உயிரினங்களுடன் கையாள்வது. அவாளெல்லாம் இப்படி இதுக்கு கீழே இது போட்டிருக்கேன், இது படிக்கலாம். நம்மளே எப்படி பண்ணணும். நிர்மமா என்னது, உரிமை உணர்வு இல்லாதது, ஃப்ரீ ஃப்ரம் என்னோடுங்கிற அந்த இதுல இருந்து விடுபடுறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அடுத்தது தவறான அகங்காரத்திலிருந்து விடுபடுங்கள். நான் உடல் அல்ல என்பதை அறிவான். நான் உடல் அல்ல. இப்ப நம்ம நார்மலி என்னது, நான் என்னது, நான் தான் வந்து நான் லலிதா, எனக்கு வந்து இவ்வளவு வயசாகுது, எனக்கு இந்த ட்ரெஸ் போட்டுக்க பிடிக்கும், எனக்கு இந்த சாரி பிடிக்கும், எனக்கு அலங்காரம் பண்ணி பிடிக்கும், பூ வச்சு பிடிக்கும், இந்த மாதிரி நான் என்னை பத்தி எப்படி சொல்றது, நான் வந்து ஒன்லி உடல் தான். ஆக்சுவலி நான் யாரு, அந்த ஆத்மா, அதுதான் நான். அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், யாரா இருந்தாலும் அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் கத வியத்தகா, தட் இஸ் பெயின் ஃப்ரீ, வலியற்ற. ஒண்ணு வந்து என்ன, ஈக்வானிமிட்டி, ஈக்வினாக்ஸ் பார்த்தோம் இல்லையா, ஈக்வானிமிட்டி, எல்லாத்தையும் சமமா இருக்கிறது. அப்புறம் சர்வாரம்ப பரித்தியாகி, ஃப்ரீ ஃப்ரம் ஆல் எண்டவர்ஸ், எல்லா முயற்சிகளிலிருந்தும் இலவசம் இல்லை, ஃப்ரீனா இலவசம், அதுல விடுபடுறது. சோ என்ன இது எடுத்தாலும், ஒரு காரியம் எடுத்தாலும் அதுல பற்றுதல் இல்லாம அதுல இருந்து விடுதலையா எல்லாம் பகவான் பார்த்துப்பார், அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்கணும். சோ நம்மளை பத்தியே நம்ம வந்து பேக் கொடுத்தோன்னே நம்மளே பெருமையா சொல்லிக்கணும். இந்த மாதிரி குணங்களையும் நம்ம வச்சுக்கணும். அப்புறம் பிற உணவு, வேற மனுஷாலிட்டியோ இல்ல வேற உயிரினங்கள்ட்ட எப்படி இருக்கணும், நான் என்வியஸ், இன்னொருத்தாளை பார்த்து நம்ம வந்து பொறாமப்படக்கூடாது, பொறாமையற்றவராக இருக்கணும். நம் எதிரியிடம் கூட எல்லோரிடமும் கருணை காட்டுபவராக இருக்கணும். அப்புறம் ஈக்குவல் டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எனிமீஸ், நண்பர்களுக்கும் எதிரிகளுக்கும் சமமா இருக்கிறது. உதாசீனம், கவலை இல்லாம. உதாசீனம்னா நம்ம ஆக்சுவலி தமிழ்ல உதாசீனப்படுத்துறா, என்ன இது பண்றா, என்ன சொல்லுவாருக்கு, she is not bothered, என்ன உதாசனப்படுத்திட்டா அப்படிமா இல்லையா, அது இல்ல ஆக்சுவலி அர்த்தம். உதாசீனம்னா கவலை இல்லாம, உன்னதும் கவலைப்பட வேண்டாம், அவர் இருக்கார், பகவான் பார்த்துப்பார். நல்லது நடந்தாலும் அது அவர், எனக்கு ஏதோ நல்லது நடந்திருக்குன்னா அதுல எனக்கு ஏதோ லெசன் இருக்கு, அதுதான் நடந்திருக்கு. கெட்டது நடந்தாலும் என்ன, ஓஹோ எனக்கு இது கெட்டது நடந்திருக்கா, இதுல இருந்து எனக்கு என்னவோ நல்லது பகவான் படிக்க கொடுத்திருக்காரு, அதனாலதான் இது வந்து நடந்திருக்கு, அந்த மாதிரி நம்ம எண்ணம் வச்சுக்கணும். அப்புறம் ஆல்வேஸ் ஃப்ரீ ஃப்ரம் கண்டாமினேட்டிங் அசோசியேஷன், இது நல்ல சங்கத்துல நம்ம வந்து அசோசியேஷனா இருக்கணும், எப்பொழுதும் மாசுபடுத்தும் சங்கத்துல இருந்து விடுபடுகிறது. அப்புறம் சைலன்ஸ், அமைதியா இருக்கிறது, இது வந்து ரெண்டாவது. மூணாவது என்னது, அவருக்கு விஷயங்கள் நடக்கும்போது எதிர்வினை, ரியாக்ஷன் when things happen to him. நமக்கு ஏதாவது வந்ததுன்னா நான் வந்து அதோட எப்படி எதிர்கொண்டு நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம் அதை பத்தி. திருப்தி, சகிப்புத்தன்மை, தக்ஷனா எக்ஸ்பர்ட், நிபுணரா இருக்கிறது. அப்புறம் செல்ஃப் கண்ட்ரோல், எப்போ வந்து சுய கட்டுப்பாடோட இருக்கிறது. முழுமையான கம்ப்ளீட்லி பர்ஃபெக்ட் மிஸ்டேக், முழுமையான மாயாவாதி, கம்ப்ளீட்லி பர்ஃபெக்ட் மிஸ்டேக், ஃபுல்லா பகவானை நம்ம நினைச்சுட்டு, மிஸ்டேக் தான் ஒண்ணும் இல்ல, ஏஸ்தட்டிக்னு ஒரு வேர்டு உண்டு, எப்பவும் பகவானோட நிலை ஆழ்நிலையில நம்ம வந்து இருக்கிறது. சோ அந்த மாதிரி கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணி, பாதி நேரம் ஜபம் பண்ணும்போது மாத்திரம் எனக்கு நல்ல ஃபீல் வருது, அப்புறம்லாம் எனக்கு அவ்வளவு பகவானை பத்தி நம்பிக்கை இல்லை, அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எப்பவுமே பகவான் நம்புறது, மாலை ஜபிக்கும் போதும் சரி, காலையில என்னண்டாலும் சரி, பகவான்கிட்ட அவ்வளவு ஃபுல்லா சரணடைகிற அந்த இதுல இருக்கணும். ஈக்விபாய்ஸ் அப்படின்னா எப்பவுமே சம இதுல இருக்கணும், மகிழ்ச்சியிலும் துன்பத்திலும் சமமாக இருக்கிறது. அப்புறம் எதிர்பாராத நடுநிலை, சுகி அப்படின்னா சுகிஹி, பியோர், முழுமையானது. பியோர்னா இட்ஸ் நாட் முழுமையானது. இது அனபேட்சக, நியூட்ரல். அனபேட்சனாக்க அதான் சம நிலைமையில இருக்கிறது, எதிர்பார நடுநிலையில இருக்கிறது, ரொம்ப
we shall not get disturbed. அப்புறம் neither rejoices nor grieves over material gain. பொருள் லாபம் அல்லது நஷ்டம் குறித்து மகிழ்ச்சி அடைவதோ அல்லது வருத்தப்படுவதோ இல்லை. எது வந்தாலும் பகவானுக்கு தெரியும் எவ்வளவு கொடுக்கணும், கொடுத்துருக்காரா, பாக்கி ஒன்றும் கிடைக்கலையா, போச்சா சரி போட்டோம், அது அவருக்கு தெரியும், நமக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கிறது, அது அவர் எடுத்து வேற விதமா போயிடுது அப்படின்னு நினைச்சது ரொம்ப புலம்பெல்லாம் கூடாது. அப்புறம் நெய்தர் லேமன்ஸ் நாட் டிசைர்ஸ், ரொம்ப புலம்பி தள்ளுறதும் இல்லை, ரொம்ப ஆசைப்படுவதும் கிடையாது, புலம்பவும் இல்லை, ஆசைகளும் இல்லை. கரெக்ட். Transcendental in face of all kinds of auspicious, inauspicious and sinful. எல்லா விதமான சுப இருக்கணும். எல்லா விதமான அசுப பாவ செயல்களையும் எதிர்கொள்வதில் ஆழ்நிலை நல்ல அந்த டிரான்சென்டென்டல் மைண்ட்ல வச்சுக்கணும். ஈக்விபாய்ஸ்ட் இன் டுவாலிட்டிஸ், ஹீட் கோல்டு, அப்புறம் எது சுகம் துக்கம் எதுலயும் நம்ம வந்து சமமா நம்மளை வச்சுக்கணும். டஸ் நாட் கேர் ஃபார் எனி ரெசிடென்ஸ், எந்த குடியிருப்பையும் கவனிப்பதில்லை. அப்படின்னா மொழிபெயர்ப்பு ரொம்பவே ஹார்டு. எந்த குடியிருப்பு இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கு ஜாஸ்தியெல்லாம் கண்டுக்க கூடாது. எப்படி இருக்கோ இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிடணும், கொஞ்ச நேரம் தூங்கணும், அதுக்கப்புறம் பகவான் பக்தியில நம்ம இருக்கணும். அந்த மாதிரி நேரம். அப்புறம் ஃபோர்த் என்னது, இறைவனுடனான தொடர்புகள். எஸ், எப்படி இருக்கணும் இறைவனோட தொடர்பு நமக்கு எப்படி இருக்கணும்? நாலு பண்ணும்போது நல்ல திடமா பக்தி இருக்கு, அப்புறம் நான் எனக்கு 4-16 நான் பண்ணிட்டேன், அன்னைத்த டே என்னோட போட்டா ஓவர், அப்புறம் நான் வந்து என்ன வேணா பண்ணலாம், நம்ம சீரியல் பார்க்கலாம், இல்ல குழந்தை கூட விளையாட போலாம், பூங்காக்கு போகலாம், பிக்சர் போகலாம், அந்த மாதிரி இல்லை. போகக்கூடாதுன்னு கிடையாது, குடும்பத்துல எல்லாரும் போறாங்கன்னா போதான். ஆனா மனசுல ஐக்காது. எப்ப நம்ம வந்து பகவான் பேர்ல அவ்வளவு நம்பிக்கை இருக்கும்போது, என்னவோ யாரோ நடிக்கிறா, யாரோ பணம் வாங்குறா, நம்ம 500 ரூபாய் கொடுத்து 200 ரூபாய் கொடுத்து நம்ம இதை பிக்சர், அந்த நிலைமை வந்துடும். நமக்கு அது பார்க்கணுமேனே தோணும். அந்த மாதிரி ஐயோ இதெல்லாம் என்னத்த பாக்குறது, அந்த நிலைமைக்கு வந்துடும். அப்ப பகவான் எப்படி இருக்கணும்? நல்ல திடமான நம்பிக்கை இருந்தா அந்த நிலைமைக்கு வந்துடும். அப்ப நம்ம அதுல எல்லாம் இன்வால்வே ஆக மாட்டோம். அப்புறம் மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ் ஃபீட்ஸ் என்டையர்லி ஆன் சுப்ரீம் லார்ட். இப்ப நம்ம மைண்ட், மனசு இதெல்லாம் முன்னாடி படிச்சதுதான் திரும்பி அலசுறோம். 13ல இருந்து 19 வரைக்கும் என்ன படிச்சோமோ திரும்பி நம்ம அலசி ஆராய்வு பண்றோம். அப்புறம் மனசும் இன்டெலிஜென்ஸ், நம்ம புத்தி அங்க இருக்கணுமா, முழுவதும் பரமபிதாவின் மீது நிலை நிறுத்தப்பட்டுள்ள வேண்டும். எங்கேஜ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ். இப்போ ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம், என்னது டிவோஷனல் சர்வீஸ் தான். நம்ம இஸ்கான்லயே இப்ப திரும்பி அந்த சர்வீஸ் ஃபார்ம் எல்லாம் கொடுக்குறாங்க. உங்களால முடியுது, நீங்க போடுங்க, உங்களுக்கு எது வருதோ அப்போ பாக்கலாமே. ஒண்ணு இல்லையா, அட்மின் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, இல்ல கோ ஹோஸ்ட் சொல்லுவா, சொல்லி கொடுக்கலாம், எங்களுக்கு தெரியாது மாதாஜி, ஓகே, இல்ல கோ ஹோஸ்டும் தெரியாது. யாரு படிச்சுட்டு வந்திருக்கா? எல்லாம் இங்க வந்துதான் படிச்சிருக்கோம். நானும் பிஎட் எல்லாம் படிச்சது இல்லை, நானும் எனக்கு என்னோட லைஃப்ல நான் டீச்சரிங் எல்லாம் பண்ணினது இல்லை. இப்போ எனக்கு தமிழ் எல்லாம் தடுமாறதான் செய்யுது. இருந்தாலும் ஒரு தொண்டு, சரி நான் சொல்லி கொடுத்து ஏதாவது கொஞ்சமாவது ஒரு பர்சன் உங்களுக்கு புரிஞ்சதுனாக்கா சரி, அதுதான் ஒரு தொண்டுன்னு நினைச்சு நான் பண்ணிருக்கேன். சில பேர் நல்லா படிச்சவங்க இருக்காங்க, பட் டிஸ்கோல எல்லா பலவித மக்கள் இருக்காங்க இல்லையா. எல்லாம் நமக்கு வந்த அப்புறம் தான் நம்ம வந்து இதென்ன நம்ம ஜாபுக்கா போறோம், சம்பளம் வாங்கி எனக்கு வந்து இந்த சர்டிபிகேட் இருக்கு, நான் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்கேன், எனக்கு நான் நல்ல சம்பளம் போட்டு கொடுங்க, அந்த மாதிரி இல்லையே, சேவை தானே பண்றோம். அதனால நீங்க எல்லாருமே சரி, இப்ப நீங்க அதான் பண்ணிட்டு இருக்கீங்களே, ஒரு கிளாஸ் போய் ஜபம் எல்லாம் இது ஸ்லோகா சொல்றீங்க 3-4 பேர், ரொம்ப இட்ஸ் a very good deed. Some people can take up translation work, admin work எல்லாம் எடுத்துனோம்னா translation work எல்லாம் கொடுப்பாங்க, அதுவும் பண்ணலாம், நிறைய வேலை இருக்கு. சோ அந்த மாதிரி சர்வீஸ் எப்ப engaged in devotional service. அப்புறம் ஃபிக்ஸ்டு, சரி செய்யப்பட்டது. I don't know what is this. ஃபிக்ஸ்டு, ஆக்சுவலி ஃபிக்ஸ்டா மைண்ட் நல்லா ஃபிக்ஸ்டா பகவான் பேர்ல இருக்கணும். இந்த தமிழ் மொழிபெயர்ப்பு நான் ஆக்சுவலி திரும்பி ஒரு வாட்டி I have to see, இதான் என்ன எழுதுன்னா எனக்கு நேரம் இல்லை, I am doing this also. அப்ப என்ன எனக்கு ஒரே திரும்பி ரீலூக் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஓகே, லாஸ்ட் இது மஞ்சுளா மாதாஜியும் இவருமா படிக்கிறோம், விவேகானந்த பிரபுஜியும். யாரு ஸ்லோகா சொல்றேன் மாதாஜி? மஞ்சுளா மாதாஜி நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க பிரபுஜி, சொல்றீங்களா மாதாஜி? நீங்க ஸ்லோகா சொல்றீங்களா இல்ல வந்து மொழிபெயர்ப்பு கேட்டேன்? ஸ்லோகா சொல்லட்டுங்களான்னு கேட்டேன். படிங்க, ஸ்லோகா சொல்லுங்க. யாது தர்ம அமிர்தா மத் பரமா பக்தி அதிப மே பிரியா. பிரியா, எஸ். மஞ்சுளா மாதாஜி இதை எடுத்துக்கணும், நீங்க படிங்க. ஓகே மேம். பக்தி தொண்டு எனும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna. He who follows the imperishable path of devotional service. என்னது இந்த மாதிரி பக்தி மார்க்கம் வந்து என்னைக்குமே அழிவற்றது. நான் சொல்லியிருக்கேன், இந்த ஜென்மத்தை நம்ம வந்து ஃபுல்லா பண்ண முடியல, பக்தி மார்க்கத்தை ஃபுல்லா பண்ணி நம்ம பகவான் கிட்ட போக முடியல. நோ ப்ராப்ளம். எவ்வளவு மார்க் 80% தான் வாங்கியிருக்கோம், இன்னும் 20% இருக்கு. அதுக்குள்ள நம்ம வயசாயிடுது, போயிட்டோம், இந்த உலகத்தை விட்டு போயிட்டோம்னா என்ன பண்ணோம்? அந்த 20% பண்றதுக்கு வேண்டி திரும்பி ஒரு ஜென்மம் எடுப்போம். ஆனா எங்க எடுப்போம்? இது நல்ல ஒரு குடும்பத்துல சின்ன குழந்தையில இருந்தே நம்ம பக்தி மார்க்கத்துல வந்து வளர்த்துற அந்த மாதிரி ஒரு குடும்பமா நம்ம பிறப்போமா. அப்போ இந்த பாதை வந்து என்னைக்குமே இதாகாது, வேஸ்டா போகாது. நம்ம இதே நம்ம வந்து இது நம்ம எல்கேஜி யூகேஜி நம்ம இந்த டிகிரி எடுத்திருக்கோம், அது அந்த படிப்பெல்லாம் வேஸ்ட். திரும்பி வேற ஜென்மம்னா திரும்பி எல்கேஜில இருந்து ஆரம்பிக்கணும். அந்த முன்னாடி படிச்சேனே, பிஎட் எல்லாம் படிச்சேனே, எம்பிபிஎஸ் படிச்சேனே, இன்ஜினியரிங் படிச்சேனா, அது போச்சு, அந்த ஜென்மத்தோட போச்சு. திரும்பி இதுல இருந்து ஆனா அவனால படிக்கதான் வரும். ஆனா பக்தி மார்க்கத்துல அப்படி கிடையாது. பக்தி மார்க்கத்துல இது வந்து இம்பெரிஷபிள் தான். என்னது? இது அழிவற்ற பாதை. இந்த பாதையில நம்ம போயிட்டு இருக்கோம். பாதி தூரம் போறது கூட நமக்கு இந்த வயசாகி போயிட்டோம்னாலும் அடுத்த ஜென்மம் அந்த பாதை எங்க நிறுத்தினோமோ அங்கேருந்து தொடரும். அங்கேருந்து தொடர்ந்து நம்ம வந்து நம்ம இலக்கை நோக்கி போயிடலாம். அப்ப எவ்வளவு முடியுமோ இந்த ஜென்மத்திலேயே முடிக்க பார்க்கணும். ஏன்னா இப்போ ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது பயமா இருக்கு. திரும்பி எல்லாம் நம்ம இந்த உலகத்துல வரவே வேண்டாம் தான் இருக்கு. அதனால நம்ம இந்த பாதை வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட்டு நம்ம இந்த பாதையில போகணும். So he who follows this imperishable path of devotional service and who completely engages himself in faith, எப்படி இருக்கணுமா? நல்ல பகவான் பக்தியோட, நல்ல நம்பிக்கை, நல்ல இது பக்தியோட பண்ணும்போது என்ன? மேக்கிங் மீ த சுப்ரீம் கோல். பகவான் தான் அடையணும் எனக்கு, வேற ஒண்ணும் எனக்கு வந்து கலப்படம் இல்லாதக்கு. அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்? அவ வந்து ரொம்ப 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 டியரா இருப்பாங்க, அவங்க ரொம்ப பிடிக்குமா பகவான். இது பகவான் சொல்றாரு, அத்தீவ மே பிரியாக பக்தாஸ்தே. அந்த மாதிரி பக்தா தே அத்தீவ. அத்தீவனா எனக்கு ரொம்ப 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 அவ்வளவு எனக்கு பிடிக்கும்னு மாத்திரம் முன்னாடி சொல்லியிருந்தாரு. இப்போ லாஸ்ட்ல என்ன சொல்றாரு? இந்த லாஸ்ட் வர்ஸ்ல அத்தீவனா எனக்கு ரொம்பவே பிடிக்குமா. மே பிரியாக, அவள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஓகே, இது வந்து ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாவற்றிலும் மிகவும் பிரியமானது கிருஷ்ணனை தன் வாழ்க்கையின் இலக்காக கொண்டவன். எல்லாம் நம்ம வந்து கிருஷ்ணாக்கு வேண்டி பண்ணணும். எதனால்தான் கிருஷ்ணா தான் அப்படின்னு நினைக்கிறோம். அவர்கள் இந்த அழியாத பக்தி சேவையின் பாதையில் தொடர்கின்றனர். அந்த மாதிரி உள்ளவாதான் இந்த பக்தி மார்க்கத்துல இருக்க முடியும். இப்ப நம்மளெல்லாம் அதான் இருக்கும். ஆனா என்னைக்குமே நழுவ விடாம பாத்துக்கணும். எப்பவும் வழுக்கி விழுறது ஈஸி தான். ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் மாதிரி தான். ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல கேர்லெஸ்ஸா இருந்தோம்னா ஒரு பாம்பு வெயிட் பண்றது, அது நம்மளை திரும்பி கீழே தள்ளி விடும். பாம்புனா இப்ப பௌதிக உலகத்துல நமக்கு வேண்டாத சங்கமம் வரும், யாராவது நம்மளை தூண்டி விட்டு வேற ஏதாவது வேடிக்கை பார்த்துட்டு நம்மளை திரும்பி கீழே தள்ள பார்ப்பா, எல்லாம் இருக்கும். ஆனா நம்ம அதுல இருந்து விழாம மேல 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 போயிட்டே இருக்கணும். we should not fall down. அப்புறம் மே கிருஷ்ணா சுப்ரீம் கோல். கிருஷ்ணரை அவர்களின் வாழ்க்கையின் உச்ச குறிக்கோளாக ஆக்குகின்றனர் தூய பக்தர்கள். அப்புறம் நம்பிக்கையுடன் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறார். அப்ப ஃபுல் பக்தியோட நம்ம வந்து கிருஷ்ணனை அக்செப்ட் பண்ணிட்டு, இதுதான் ஃபுல் சாப்டர் இஸ் அபவுட் பக்தி. பக்தி எப்படி பண்ணணும், பகவானுக்கு நம்ம எப்படி இருந்ததுனாக்கா பிடிக்கும், அந்த மாதிரி இந்த சாப்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ திஸ் இஸ் கம்ப்ளீட்டிங். இது மஞ்சுளா மாதாஜி படிச்சிருக்கோம். ஓம் தத் சதிதி. ஓம் தத்சதிதி. ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம துவாதசோத்யாயः. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து இப்ப முடிச்சு விடுறேன். இதோட நம்ம வந்து 12th சாப்டர் முடியாது. ஓகே, நம்ம வந்து